இறையாட்சி கனவை இகமெல்லாம் நனவாக்க இளமை பொங்கும் உள்ளத்தோடு வருகின்றோம். இறைவா உன் திருவடியில் ஒரு மனதாய் இணைத்து, இறைவா உன் திருவடியில் ஒரு மனமாய் இணைத்து, இதய வீணை சுரங்கள் பாடி புகழ்கின்றோம், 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 உம்மை புகழ்கின்றோம், தொழுகின்றோம், தொழுகின்றோம், பணிந்து தொழுகின்றோம், புகழ்கின்றோம், புகழ்கின்றோம், உம்மை புகழ்கின்றோம், தொழுகின்றோம், தொழுகின்றோம், பணிந்து தொழுகின்றோம். இறையாட்சி கனவை இகமெல்லாம் நனவாக்க இளமை பொங்கும் உள்ளத்தோடு வருகின்றோம், இளமை பொங்கும் உள்ளத்தோடு வருகின்றோம். தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. இறையேசில் அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, தாயின் சந்நிதியை நாடி வந்திருக்கின்ற நம் ஒவ்வொருவரையும் அவர் தன்னுடைய பரிந்துரையின் வழியாக இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் ஆசிரை அபரிவிதமாக வழங்குவார் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. எவ்வாறு அன்னை மரியா இதோ ஆண்டவரின் அடிமை என்று கூறி தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்தாரோ, அதை போலவே நாமும் எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையை இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையாக, அவருக்கு திட்டத்திற்கு அணிபடிந்து நடக்கின்ற வாழ்க்கையாக ஒப்பு கொடுக்கின்றோமோ, கண்டிப்பாக அப்பொழுது அவர் நம் அனைவரையும் அனைத்து ஆசிகளாலும் நிரப்புவார் என்ற நம்பிக்கையோடு இந்த திருப்பலியில் நாம் கலந்து கொள்வோம். தூய மறைநிலைகளை கலந்து கொள்ள தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். இயலாமல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே, உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும்பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாதையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளை உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். இயலாமல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, என்றும் கன்னியான புனித மரியாவின் வணக்கத்துக்குரிய பரிந்துரையை எங்களுக்கு துணை புரிய உம்மை வேண்டுகின்றோம். ஆபத்துக்கள் அனைத்து நின்றும் அது எங்களை பாதுகாத்து உமது அமைதியில் நாங்கள் மகிழ்வுற செய்வதாக. உமோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைமகனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமணமாய் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
முதல் வாசகம். சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். முதுமையின் மதிப்பு நீடிய வாழ்வினால் வருவதன்று. ஆண்டுகளின் எண்ணிக்கை அதற்கு அளவுகோலன்று. ஞானமே மனிதருக்கு உண்மையான நரைத்திரை. குற்றமற்ற வாழ்க்கையே உண்மையான பழுத்த முதுமை. நீதிமான் ஒருவர் இறைவனுக்கு ஏற்புடையவராகி அவருடைய அன்பை பெற்றார். பாவிகள் நடுவில் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுதே அவரால் எடுத்துக்கொள்ள பெற்றார். தீமை அவரது அறிவு கூர்மையை திசை திருப்பாமல் இருக்கவும், வஞ்சகம் அவரது உள்ளத்தை மாசுபடுத்தாமல் இருக்கவுமே அவர் எடுத்துக்கொள்ள பெற்றார். தீமையின் கவர்ச்சி நன்மையானவற்றை மறைத்து விடுகிறது. அலைக்கழிக்கும் இச்சை மாசற்ற மனதை கெடுத்து விடுகிறது. அந்த நீதிமான் குறுகிய காலத்தில் நிறைவு எய்தினார். நீண்ட வாழ்வின் பயனை அடைந்தார். அவரது ஆன்மா ஆண்டவருக்கு ஏற்புடையதாய் இருந்தது. தீமை நடுவினின்று ஆண்டவர் அவரை விரைவில் எடுத்துக்கொண்டார். மக்கள் இதை பார்த்தார்கள், ஆனால் புரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவர் தாம் தேர்ந்து கொண்டோர் மீது அருளும் இரக்கமும் காட்டுகின்றார். தம் தூயவர்களை சந்தித்து மீட்கிறார் என்பதை அவர்கள் மனத்தில் ஏற்கவும் இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவர் தம் மீட்பை மக்களுக்கு அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை மக்களுக்கு அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை மக்களுக்கு அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண் முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரவேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். ஆண்டவர் தம் மீட்பை மக்களுக்கு அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை மக்களுக்கு அறிவித்தார். உலகெங்கும் வாழ்வோரை அனைவரையும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள். ஆண்டவர் தம் மீட்பை மக்களுக்கு அறிவித்தார். ஆண்டவர் தம் மீட்பை மக்களுக்கு அறிவித்தார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. இயல் 2 இறைச்சொற்றர்கள் 25 முதல் 38 முடியும். அக்காலத்தில் எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையாளர், இறைப்பற்று கொண்டவர், இஸ்ரேலருக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாக போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோயிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையில் ஏந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி உமது அடியான் என்னை இப்போது அமைதியாய் போகச் செய்தீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயலுக்கு பெருமை என்றார். குழந்தையை குறித்து கூறியதை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவும் என்றார். ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அண்ணா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி 7 ஆண்டுகள் கணவனோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது 84. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லோரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் என்னை விட்டு அகல கடவனம். இறையேசில் அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, ஆண்டவர் இயேசுவை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட அந்த நிகழ்வே இன்று நமக்கு நற்செய்தி வாசகமாக கொடுக்கப்பட்டுள்ளது. காணிக்கை விழா இன்றோ நேற்றோ ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வு அல்ல. மாறாக உலகம் படைக்கப்பட்ட நாள் முதலே கொண்டாடப்படுகின்ற ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வை இன்றும் நாம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். பொருட்களாக, விலங்குகளாக, பறவைகளாக இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக நாமும் பல தருணங்களில் நம்மால் முடிந்தவற்றை காணிக்கையாக்குகின்றோம். ஆரம்ப காலத்திலேயே பார்ப்போமேயானால் காயின் ஆபேல் தங்களுடைய முதல் காணிக்கைகளை ஆண்டவருக்கு தங்களுடைய உழைப்பை காணிக்கையாக செலுத்தியதையும் நாம் பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவர் நம்மிடம் இருவது இதை போன்ற காணிக்கையை விட மிக முக்கியமான ஒன்று. உண்மையான அர்ப்பண வாழ்வையே, உண்மையான மனமாற்றமும் அந்த மனமாற்றத்தோடு இறை விசுவாசமும் சேர்ந்து நம்பிக்கை என்னும் விதையானது விதைக்கப்பட்டு முளைத்து வளர்ந்து பூவாகி காயாகி கனியாகி அதனை ஆண்டவருக்கு முதல் காணிக்கையாக்கி அதனால் கிடைக்கின்ற இறையொருளில் மகிழ்ந்து நனைந்து அதில் கிடைக்கின்ற அந்த சந்தோஷம்
அதற்கு ஈடு இணை இந்த உலக செல்வங்களால் கண்டிப்பாக கிடைக்காது. இந்த காணிக்கை நிகழ்வைத்தான் அன்னை மரியா பாலகன் இயேசுவை கையில் ஏந்தி தன்னுடைய கடமையை நிறைவேற்ற எருசலேம் ஆலயத்திற்கு வருகின்றார். இன்று நீங்களும் இந்த தருணத்திலே கடவுளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த கல்வாரி வழியில் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதுவும் மிகவும் குறிப்பாக இந்த மதியம் 3 மணி இறைமகன் இயேசு சிலுவையில் உயிர்விட்ட தருணம், இறை இரக்கத்தின் நேரம். அந்த நேரத்தில் இந்த கல்வாரி பலியில் நீங்கள் கலந்து கொண்டிருப்பது மிகச் சிறப்பு வாய்ந்த ஒன்று என்று தான் சொல்ல வேண்டும். நம்மை இன்னும் மிகுந்த ஈடுபாட்டோடு இந்த கல்வாரி பலியில் நம்மை பங்கெடுக்க அழைக்கின்றது. அன்று பாலகன் இயேசுவை கையில் ஏந்தி ஆலயத்திற்கு வந்த மரியா இதே நேரத்தில்தான் இறைமகன் இயேசுவை கல்வாரி மலையில் சிலுவையிலிருந்து இறக்கப்பட்ட அந்த இயேசுவை தன்னுடைய மடியில் அமர்த்தி வியாகுலப்பட்டு கொண்டிருந்ததையும் நாம் பார்க்கின்றோம். உம் இதயத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்ற சிமியோனின் அந்த வார்த்தை முழுமையாக நிறைவேற்ற நேரம் அது. இந்த தருணத்தில் இறை இரக்கத்தை வேண்டி நாமும் ஒரு சிறிய ஜெபத்தை சொல்வோமாம். மிகவும் அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு ஜெபம். நான் சொல்ல சொல்ல நீங்கள் இந்த ஜெபத்தை சொல்லுங்கள். அநேகமாக பலருக்கு தெரிந்திருக்கக்கூடிய ஒரு ஜெபம்தான். இயேசுவே, நீர் மரித்தீர், ஆனால் இந்த மரிப்பு ஆன்மாக்களின் வாழ்க்கை ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலாகவும் வழிந்தோடியது. ஓ வாழ்வின் ஊற்றே, கண்டுபிடிக்க முடியாத இறைவனின் இரக்கமே, உலகம் முழுவதையும் உம்முள் அடக்கி உமது இரக்கம் முழுவதையும் எம்மில் பொழிந்தருளும். இயேசுவின் இதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே, தண்ணீரே, உம் மீது நம்பிக்கை வைக்கின்றேன். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த வலிமையுள்ள இந்த ஜெபத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியில் சொல்கின்ற பொழுது அதனால் உங்களுக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதம் அபரிமிதமானது. மன்றாட்டின் இலக்கணத்தை ஒரு ஜெபம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று அந்த மரபினை பல புனிதர்கள் நமக்கு எடுத்து கூறுகின்றார்கள். திருத்தூதர் பவுலும் தெசலோனியருக்கு எழுதிய திருமுகத்தில் மிக அழகாக குறிப்பிடுகின்றார். முன்னே செல்ல செல்ல இறையரசை தேடுங்கள். முன்னே செல்ல செல்ல இந்த உலக வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த ஆசாபாசங்களை, ஈடுபாடுகளை அல்ல, இறை அரசை தேடுங்கள், மற்றவை அனைத்தும் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற அடிப்படையிலேயே அவருடைய ஜெபம் அமைந்துள்ளதை நாம் பார்க்கின்றோம். இறை உள்ளத்தை, அவருடைய திட்டத்தை அறிவது ஜெபத்தின் அம்சங்களில் ஒன்று. நீங்கள் முழு ஞானத்தையும் ஆவிக்குரிய அறிவு திறனையும் பெற்று கடவுளின் திருவுளத்தை பற்றிய அறிவை நிறைவாக அடைய வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தையும் அவர் தெரிவிக்கின்றார். தான் பெற்ற இன்பம் அனைவரும் பெற வேண்டும் என்ற அந்த நோக்கோடு நம்ம ஜெபமும் அப்படித்தான் இருக்க வேண்டும். நாம் கூறுவதை இறைவன் கேட்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் ஜெபத்தை தொடங்குவதை விட, ஆண்டவரே நீர் பேசும், உம் அடியான் கேட்கின்றேன் என்ற திறந்த உள்ளத்துடன் அணுகுவதே சிறந்த ஒன்றாக இருக்கும். ஜெபத்தில் ஆண்டவரின் உள்ளத்தை அறிய வேண்டுமே தவிர
நமது விருப்பத்திற்கேற்ப அவரது திருவுளத்தை மாற்றிக்கொள்ளும்படி ஜெபிக்க கூடாது. இறை ஞானமும் இறை ஆவிக்கேற்ற அறிவித்திறனுமே நமக்கு இறை உள்ளத்தை, அவருடைய திட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும். இறைவனின் திரு திட்டத்தை, அவருடைய சித்தத்தை அறிவதும் அதை செயல்படுத்துவதுமே உண்மையான கிறிஸ்துவ வாழ்வு என்பதை உணர வேண்டும். ஜெப வேளையில் நமது வேண்டுதலை அவர் முன் வைப்பதற்கு முன் அவர் பேசுவதை நாம் கேட்க தயாராக இருக்க வேண்டும். அன்னை மரியா கூறியதைப் போல, இதோ ஆண்டவரின் அடிமை என்ற வார்த்தை நம்முடைய உதட்டிலிருந்து, உள்ளத்திலிருந்து வெளிவர வேண்டும். பவுல் ஜெயிப்பதை பாருங்கள். கிறிஸ்து வழியாக பெறுகின்ற ஞான அறிவு ஒருவர் வாழ்வில் மன உறுதி, பொறுமை, மகிழ்ச்சி என்ற கனிகளை தர வேண்டும் என்று ஜெபிக்கின்றார். அதுதான் உண்மையான சந்தோஷம். இவ்வுலகில் உள்ள பணம், பதவி, அந்தஸ்து போன்றவை அல்ல. ஆமன் பார்ந்தவர்களே, நாமும் அதை போலத்தான் செயல்பட வேண்டும். நீங்களும் மற்றவர்களுக்காக இதை போலத்தான் ஜெபிக்க வேண்டும். கிறிஸ்துவை பின்பற்றதில் வரக்கூடிய எத்தகைய துன்ப துயரங்களையும் இறை திருவுலகத்திற்கு ஏற்ப ஏற்றுக்கொள்வதே அந்த மன உறுதி என்பது. சிமியோனும் தன்னுடைய வாழ்க்கையில் இதைத்தான் கடைபிடித்தார். பல ஆண்டுகள் காத்திருந்தார். பொறுமை என்பதின் பொருள் அதுதான். மற்றவர்களினால் ஏற்படக்கூடிய நிந்தைகள், அவமானங்கள், வேதனைகள், இழப்புகள், நம்பிக்கை துரோகம் போன்ற அனைத்தையும் மன்னித்து அவர்களை அன்புடன் அரவணைத்து பொறுமையுடன் தாங்கிக் கொள்கிறதே நற்பண்புகளில் ஒன்று. மிகவும் ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இருக்க வேண்டிய ஒன்று. தானும் மகிழ்ந்து தன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்கின்ற பண்பும் கூட ஞானத்தின் கனிதான் என்பதை உணர வேண்டும். மற்றவர்கள் உன்னிடம் சொல்வார்கள், உன்னை நான் உண்மைக்கு இட்டுச் செல்கின்றேன் என்று. ஆனால் இயேசுவோ உண்மையான வாழ்வை நானே என்று கூறுவதை பார்க்கின்றோம். உனக்கு ஒளியை காட்டுவேன், வாழ்வை காட்டுவேன் என்று மற்றவர்கள் கூறலாம். ஆனால் இயேசுவோ உலகின் ஒளி நானே என்று கூறுகின்றார். ஆமன் பார்ந்தவர்களே, இறைமகன் இயேசுவே அனைவரின் மீட்புக்கு ஈடாக தம்மையே கையளித்தார். கல்வாரியில் சிந்தப்பட்ட அந்த இரத்தத்தால் நாம் கழுவப்பட்டு பாவ மன்னிப்பை அடைந்து மீட்பு பெற்றுள்ளோம் என்பதை எப்பொழுதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே நமது உண்மையும் ஒளியும் வாழ்வும் மீட்பும் இயேசு ஒருவரே ஆவார். இறைவன் செய்துள்ள இத்துணை நன்மைகளுக்கும் இறைப்புகழ் பாட நன்றியை தெரிவிக்க அன்று பவுல் அழைப்பு விடுத்ததைப் போலத்தான் அதே அழைப்பு தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. அந்த அழைப்பை ஏற்றவர்கள்தான் இந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஆலயத்தில் கூடியிருக்கின்றீர்கள். ஆமன் பார்ந்தவர்களே, அந்த நற்பண்பு எப்பொழுதும் உங்களோடு இருக்க வேண்டும். நம்ம அன்னை மரியாயின் மைந்தன் இயேசு கிறிஸ்து நம்மை தம் குருதியில் குளிப்பாட்டினார் என்றால் நாம் விலை மதிப்பற்ற பொக்கிஷம் தானே. பகுத்தறிவுள்ள விலங்கு இது தத்துவ மேதைகளும் விஞ்ஞானிகளும் மனிதனுக்கு கூறுகின்ற இலக்கணம். ஆனால் முழுமையான ஆழமான மனித இலக்கணம் எதுவென்றால் இறைவனின் சாயல். நீங்கள் ஒவ்வொருவரும் இறைவனின் சாயல். இறைவனை ஏற்று இறை புகழ் பாடுகின்ற உயிருள்ள வீணை. இறைவனின் தொடர்ச்சி நீங்கள். அவருடைய உயிர் மூச்சு நீங்கள். புனித சிங்கராயர் இவ்வாறாக கூறுகின்றார், ஓ கிறிஸ்தவனே, ஓ கிறிஸ்தவனே, உனது குலப்பெருமையை நினைவு கூர்வாயாக. இறைவனின் இயல்பை நீ பகிர்ந்து கொண்டுள்ளாய். இருளிலிருந்து மீட்கப்பட்டு இறை ஒளிக்கு, இறை அரசின் சமபந்திக்கு அழைக்கப்பட்டுள்ளாய் என்பதை மறந்துவிடாதே. ஆமன் பார்ந்தவர்களே, இப்பொழுது நாமும் இங்கு அந்த இறைவனின் சமபந்திக்காகத்தான் அமர்ந்திருக்கின்றோம். அவருடைய திருவுடலையும் திரு இரத்தத்தையும் அருந்துவதற்காக
இந்த பந்தியிலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நற்செய்தியில் சிமியோன் கூறியதைப் போல அவர் ஒரு நேர்மையாளர், இறைப்பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த ஆறுதலுக்காக எதிர்பார்த்திருந்தவர். அதே போலத்தான் உங்களுடைய எதிர்பார்ப்பும் கண்டிப்பாக இறைவனால், அன்னை மரியாரின் பரிந்துரையால் நிறைவேற்றப்படும் என்பதில் நம்பிக்கையோடு செயலாற்றுவோம். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப் போவதில்லை என்று சிமியோனுக்கு அளித்த அதே வாக்குறுதி தான் உங்களுக்கும் அருளப்படுகின்றது. நீங்கள் வேண்டி இருக்கின்ற விண்ணப்பங்கள் கண்டிப்பாக நிறைவேறும், நிறைவேறாமல் போகாது என்பதை உணர்வோம். நாமும் இங்கே ஆலயத்திலே எரிகின்ற அந்த மெழுகுதிரியை நமது அர்ப்பணத்திற்கு அடையாளமாக, தியாக வாழ்வின் எடுத்துக்காட்டாக காணிக்கையாகின்றோம். எரியும் இந்த ஒளியானது எவ்வாறு இருளை அகற்றி நம்மை ஒளியாம் கிறிஸ்துவிடம் அழைத்து செல்கின்றதோ, அதே போன்று நாமும் பலருடைய வாழ்க்கையில் ஒளியாக திகழவும், தீமையை அழித்து நன்மையை செழித்தோங்கிடச் செய்யவும், இறையரசை எட்டும் கட்டி எழுப்புகின்ற ஒரு கருவியாகவும் மாறிடுவோம். அதற்கான வரத்தை இந்த திருப்பலியில் வேண்டுவோம். சுரந்திடும் ராகங்களே, எல்லாம் இறைவனின் கொடைகளே, இதய நன்றிகள் ஏந்துங்களே. இதய சுரங்களின் இசையிலே கணிந்து சுரந்திடும் ராகங்களே, எல்லாம் இறைவனின் கொடைகளே, இதய நன்றிகள் ஏந்துங்களே. அன்பின் காணிக்கையாய் நம் நன்றி காணிக்கையாய், அன்பின் காணிக்கையாய் நம் நன்றி காணிக்கையாய். இதய சுரங்களின் இசையிலே கணிந்து சுரந்திடும் ராகங்களே. சகோதர சகோதரிகளே, என்னுடைய உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாக முடி மன்றாடுங்கள். ஆண்டவர் தந்தை பேரை நிகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் தமது நன்மைக்காகவும் புனித திரு அவையத்து நலனுக்காகவும் மது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக. ஆண்டவரே, மனநிறைவும் புகழ்ச்சியும் அளிக்கும் காணிக்கைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கும் நாங்கள் உம்மை தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். அதனால் புனித கன்னிமரியாயின் எடுத்துக்காட்டை பின்பற்றி உமக்கு உகந்த புனித பலிபொருளாக எங்களை அர்ப்பணிக்க வரமருள்வீராக. எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆன்மாவோடும் இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அது தகுதியும் நீதியுமானது. ஆண்டவரே, தூயவரான தந்தையே, புனிதர் அனைவரிலும் விளங்கும் மேன்மையை கண்டு நாங்கள் உம்மை வியப்புக்குரியவர் என அறிக்கையிடுவதும், மிகச் சிறப்பாக புனித கன்னிமரியாவின் நினைவூறும் என்று அவருடைய நன்றி கலந்த புகழுரையால் உமது கனிவை ஏற்றி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். ஏனெனில் உலகெங்கும் அதன் இறுதி எல்லை வரை நீர் அரும் பெரும் செயல்கள் பல புரிந்துள்ளீர். சிறப்பாக உம் அடியாரின் தாழ்நிலையை கண்ணுற்று அவர் வழியாக மனித மீட்பின் காரணராம் உம் திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு அளித்ததால் உமது இரக்க பெருக்கை எல்லா காலங்களிலும்
நீடிக்கச் செய்து வருகின்றீர். அவர் வழியாக உமது மாண்பை வான தூதர்களின் அணிகள் வழிபடுகின்றன. உம் திருமணி எக்காலத்தும் மகிழ்கின்றன. அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையுடன் இறைஞ்சி புகழ்ந்து அக்களிப்புடன் சொல்வதாவது: தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் மதமாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்தவுமே வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு மாறுவனவாக அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆண்டவரே, நீர் வருமளவு உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வதரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமணம் உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் சகாயராஜ், எல்லா திருநிலையின ஆகிய அனைவரோடும் உமது திரு அவையை அன்பில் நிறைபெற செய்தருளும். மேலும் உயர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோ அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோராகிய புனித அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உன் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென், ஆமென், ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறைப்படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாததையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும் மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராய் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தல்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக. ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும். இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, என் உள்ளத்தில் எழுந்தருளி வர நான் தகுதி அற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை சொல்லி செல்லும், எனது ஆன்மா நலமடையும். நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணக கொடைகளால் நாங்கள் வளம் பெற்றுள்ளோம். புனித கன்னிமரியாயின் எடுத்துக்காட்டை பின்பற்றி புனித வாழ்க்கையால் உமக்கு ஊழியம் புரியவும் அவருடன் இணைந்து உண்மையான புகழ்ச்சியினால் உம்மை மாட்சிப்படுத்தவும் எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இயலாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. புனித ஆரோக்கிய அன்னையின் ஆசீர் பெற மன்றாடுவோம். ஆற்றலும் அன்புமிக்க இயேசுவை கையிலேந்தி காலமெல்லாம் கடலோரம் காத்திருக்கும் புனித ஆரோக்கிய அன்னையே, இப்பேராலயத்தில் கூடியிருக்கும் பக்தர்கள் மற்றும் இணையதளம் சமூக ஊடகங்கள் வழியாக பங்கேற்கும் அனைவரையும் ஆசீர்வதியும். இவர்களின் மனம் சோர்ந்து போகும்போது பால்கார பாலகனின் பால்குடத்தை பொங்க செய்தது போல இவர்களின் மனங்களையும் மகிழ்ச்சியால் பொங்கவையும். இவர்கள் தோல்வியால் துவண்டு போகும்போது நடக்க இயலாத சிறுவனை நடக்க வைத்தது போல இவர்களையும் எழுந்து நடக்கவையும். இவர்கள் துன்பக்கடலில் தத்தளித்து தடுமாறும் போது போர்ச்சுகீசிய மாலுமிகளையும் கரை சேர்த்தது போல இவர்களையும் கரை சேர்த்தருளும். வரம் பெற்று தரும் புனித ஆரோக்கிய அன்னையின் ஆசியை உங்களோடு என்றும் தங்குவதாக. May Jesus touch you and heal you through the loving hands of his dear mother, Our Lady of Velangani. எல்லாமல்ல இறைவன்
தந்தை, மகன், தூய் ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே, உன் பார்வை சொல்லும் கருணையும் பாதமலரின் அருமையும் அழகே அழகே எங்கள் அம்மா நீ அழகே. அழகோவியமே எங்கள் அன்னை மரியே, உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே. आता आपण आराधनेला, प्रार्थनेला, लजाराला सुरुवात करीत आहोत. कृपा करून सगळ्यांजो भाग घ्या. अब हम चंगाई प्रार्थना शुरू करने जा रहे हैं. कृपा करके सब इस प्रार्थना में भाग लिए गए. पिता और पुत्र और पवित्र आत्मा के नाम पर आमीन. सौम्या देवा परमेश्वरा, दुनीच्या रचणाऱ्या आम्ही स्तुती करताव, तुला आराधिताव सदाना सदसकाळ. सौम्या देवा परमेश्वरा, दुनीच्या रचणाऱ्या आम्ही स्तुती करताव, तुला आराधिताव सदाना सदसकाळ. सौम्या जीवा येशूस ख्रिस्ता, आम्या सोरवणाऱ्या आम्ही स्तुती करताव, तुला आराधिताव
आपले समोर परमेश्वर आहे, त्याचे तरी आपण बघू न शांत रेव. जी टाइम आहे आपण या परमेश्वरासमोर जो जेजू सोम्या आपल्या समोर आहे त्याचे समोर स्पेंड करायचं बघूया. अब का जो समय है अपने यीशु क्रिस्त के सामने हम बैठेंगे और पूरे तहे दिल से मन से यहाँ स्तुति आराधना करने को आए हैं. तो हर किस्म का प्रॉब्लम्स वरी जो कुछ है वो अभी इस जगह पर हम बाहर रखने वाले हैं. तहे दिल से धन्यवाद कहने के लिए आपने जीवन में जो कुछ किया है वो सब कुछ जीवन में दिया है, उसके बदले हम धन्यवाद स्तुति आराधना करने को यहाँ आए हैं. आपले मननशीन न काळजांशीन आपण त्या देवाला धन्यवाद देवासाठी आले आहोत. की सोम्या जेजू जे आमच्या जीवनामध्ये तू केलंस आज खरोखर आम्ही अनुभवतो आणि आज इस वासान आले आहोत की सोम्या जेजू तू आज या घटनेचेर याच टायमावर तू आम्हा सगळ्यांना तुझी बेसाव देवाचास न तुझा तो स्पर्श कराचास. म्हणून ये दिलेला टाइम हा ये टाइम त्या सोम्या जेजूच्या समोर आपण खरे काळजांशीन न खरे मनांशीन देऊया न त्या सोम्या जेजूला आपले या जीवनामध्ये बदल आशीर्वाद न बेसा देण्यासाठी एक वेळ शांत चित्त रेवून या सोम्या जेजूस पर सांगूया. सोम्या जेजू, सोम्या जेजू आभार मानितय त्या दिलेल्या सगळ्या देणग्याबद्दल. सोम्या जेजू आज यो दिस बघाचे साठी मना ये जीवन पण दिलंय ना त्याच्याबद्दल आभारी आहे. सोम्या जेजू आज तुझ्यापाशी या दारामध्ये आयलो सोम्या जेजूस का तू माना हल्लस त्याच विश्वासान भावार्थान सांगतो सोम्या जेजू आज परत तू आम्हाला विश्वासान वारितस. खरोखर सोम्या जेजू आज तुपर आम्ही सगळे मनांचे न्याल्या. आमचं सगळं काय काम काज सगळं बाजूला ठेवून आज तुझ्यापाशी यो वेळ हा यो वेळ फक्त तुला देवासाठी आल्या. सोम्या जेजूस ज्या वक्ताशी तू आमच्या जीवनामध्ये आयलास बहु फरक केलास. आभार सोम्या जेजूस आम्हा सगळ्यांना बरी सुलाई दिली रेस. आज याच विश्वासान मागतोय सोम्या जेजू का आम्हाला सगळ्यांना तुझा आज बेसांग दे आशीर्वाद दे. सोम्या जेजूस तू हमेशा बोललास तू माप मांग मी तुला देन. जाई दोघं का तिघ एकत्र येतात तर मी हाय तू फक्त मांग मी देन. आज आम्ही तुझे दरी आयल्या
खरोखर सोम्या जेजू तू बोतलास तू माझे पाशी एक पाऊल तूक मी तुझे पाशी 9 पावलं तू किती मी तुझे पाशी येतोय. म्हणून तू आज आमची दरी आयलास. आज सगळ्यांना आम्हाला तू दरी वारतेस. सगळे काय सोडून आमचे दुःख कष्ट सोडून तू आम्हाला सांगतेस तुम्ही माझे पाशी या मी तुम्हाला विश्रांती देता. खरोखर सोम्या जेजूस आज खरे मनांशीन हृदयांशीन तुझे पाशी आयला. भक्तीन भावान आम्ही सोम्या जेजू तुला समर्पित करता. आज तुझा सबद आमचे पर्यंत पोचते. आम्ही खरोखर तुला माहिती आहो का आमच्या जीवनामध्ये हताश झालेले आहोत. आम्ही सगळे जण या दुनियेमध्ये जगत असताना आम्ही सगळे काय दुःख कष्ट हलके करण्यासाठी तुझे पाशी आले आहोत. सोम्या जेजूस खरे मनांशीन खरे विश्वासाशीन तू पर आज आम्ही मागणं करतो. आजा मेरे प्रभु, मेरे दिल में, मेरे तन में आजा प्रभु. मेरे
2 मिनिटं उभे राहू आपण. प्रेज द लॉर्ड. Praise the Lord. प्रेज द लॉर्ड. Praise the Lord. प्रभूचा गौरव असो आता आणि सदा सर्वदा. आता आणि सदा सर्वदा. प्रभू येशूचा गौरव असो. पुत्राचा गौरव असो आता आणि सदा सर्वदा. आता आणि सदा सर्वदा. चा गौरव असो. पवित्र आत्म्याचा गौरव असो आता आणि सदा सर्वदा. आता आणि सदा सर्वदा. पवित्र आत्म्याचा गौरव असो. पवित्र त्रैक्याचा गौरव असो आता आणि सदा सर्वदा. आता आणि सदा सर्वदा. पवित्र त्याच्याचा गौरव असो. प्रेज द लॉर्ड. Praise the Lord. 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 हालेलुया. Hallelujah. हालेलुया. Hallelujah. हालेलुया. Hallelujah. होय प्रभू येशू ख्रिस्ता, जेजूस ख्रिस्ता, खरोखर मनांची न हृदयांची आम्ही आज तुला आलेलो बोलतो. जे काय तू आमच्या जीवनामध्ये केलंस, जे काय तू आम्हाला बनविलंस, आज जे काय आम्ही हाव हे तुझे कृपेशीन मयेशीन न तुझे बेसावाशीन आम्ही आज उभे हाव. हालेलुया. Hallelujah. तुम्हाला वाटे या परमेश्वरान या जेजू ख्रिस्तान तुम्हाला दया मया न बेसाव दिलाय? ह का नाही? आवाज येई नाही हा दिलाय? हा Father. मग त्या परमेश्वराला तुम्ही काळजांशीन मनांशीन एक शब्द बोलू शकता? हालेलुया. Hallelujah. हालेलुया. Hallelujah. हा परमेश्वरा, जे काय तू आमच्या जीवनामध्ये केलंस ते खरोखर आहे. हालेलुया. Hallelujah. आज तू आम्हाला वार्तलस म्हणून आम्ही आल्या. हालेलुया. Hallelujah. म्हणून काळजा म्हणशीन न मना म्हणशीन त्या परमेश्वराला जेजू ख्रिस्ताला धन्यवाद देवासाठी आल्या. हालेलुया. Hallelujah. आज तुम्ही सौभाग्य आहात की तुम्ही आज आईला जमलेले आहात. मकम जनान ते बेनाहान ज्यांना ये वखत न यो टाइम मिळाला आहे. हालेलुया. Hallelujah. आज तुम्ही सगळेजण जीविता, सगळेजण बघिता, सगळेजण वावरता फिरता. आज या दिवसा कवरेज जन्मलेले. हालेलुया. Hallelujah. तुम्ही परमेश्वराची स्तुती गावाच्या साठी आज आईला उपस्थित आहात. बाकीचे सगळे देवलामध्ये लजार करून आज परमेश्वराला सामील झालेले आहेत. हालेलुया. Hallelujah. प्रेज द लॉर्ड. Praise the Lord. विश्वासन बोला प्रेज द लॉर्ड. Praise the Lord. तो जेजूस आज आपल्याला मयेशीन एक शब्द सांगते. मी तुमचे पाशी हजर आहे, तुम्ही माझे पाशी हाक. आज मनांचीन काळजांचीन त्या परमेश्वराचे पाशी येवाला न रेवाला यो शब्द हाय. अहो कष्टी आणि भाराक्रांत जन हो, तुम्ही मजकडे या, मी तुम्हाला विसावा देईन. तो शिमन पेत्र पाण्यावर बोटीमध्ये होता न जेजूस डोंगरावरशी नीटवत होता न त्यांना सांगितलं तुम्ही जा. गेला. आता काय बोट नाही आहे, काहीच नाही आहे. परमेश्वर जेजू ख्रिस्त त्या पाण्यावरशी चालत चालत जात होता. पण लोकांतून काय सांगितलं? ये भूत आहे. त्या देवाला चमत्कार करायची आवरी गरज नव्हती, तरी पण तो पाण्यावर चालत होता. पण लोक काय बोलत होते? यो भूत आहे. आपल्याला परमेश्वर चमत्कार करते याचा काय वाटला पाहिजे? ते विश्वासान आपण बोललं पाहिजे की माझा देव, माझा परमेश्वर माझ्या जीवनामध्ये चमत्कार करते. हा का नाही? हा. हालेलुया. Hallelujah. हालेलुया. Hallelujah. हालेलुया. Hallelujah. हालेलुया. Hallelujah. हा सोम्या जेजू. म्हणून यास सोम्या जेजूला आराधूया न ये गाणं आपण गाऊया या सगळी. जेजू सोम्याची गाणी आपल्याला कुरपातनी गाऊ मायेची गाणी, गाऊ मायेची
देसा मोठा मना सुख शांतीचं देते देसा सोम्याची सोम्याची गाणी आपल्याला सोम्याची गाणी जेजू सोम्याची गाणी जेजू सोम्याची गाणी Praise the Lord. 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 प्रभूचा गौरव असो आता आणि सदा सदा आता आणि सदा सर्वदा. प्रभूचा गौरव असो पुत्राचा गौरव असो आता आणि सदा आता आणि सदा सर्वदा. त्याचा गौरव असो पवित्र आत्म्याचा गौरव असो आता आणि सदा सदा आता आणि सदा सर्वदा. पवित्र आत्म्याचा गौरव असो पवित्र त्रेक्याचा गौरव असो आता आणि सदा सदा आता आणि सदा सर्वदा. पवित्र आत्म्याचा Praise the Lord. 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 Hallelujah. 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 Praise the Lord. Praise the Lord. या गटचेर सोम्या जेजूस पाण्यावर चालते. सोम्या जेजूस पाण्यावर चालते न तो पेत्र सांगते शिमोन सोम्या जेजू माना पण येऊन दे माना पण येऊन दे. तो सबद ऐकिते न सोम्या जेजू पेत्राला सांगते तू चल ये. तो वाढते आणि मग शिमोन पेत्र पाण्यावर चालायला लागते. हालेलुया. Hallelujah. जेव्हा जे सोम्या जेजूस आपल्याला वाढते तेव्हा तो आपल्याला हिंमत देते ताकद देते. हालेलुया. Hallelujah. आता या शिमोन पेत्राला सुद्धा सोम्या जेजूसनी वार्तलं. ही कॉल्ड सायमन. यीशु ने साइमन को बुलाया और साइमन पानी के ऊपर चलने लगा. He called Simon and Simon started walking all over the sea. Hallelujah. Hallelujah. हा योस सोम्या जेजू आपल्याला तेच सांगतोय. मी तुम्हाला वार्तोय. मी साथ घातलाय मी हाक मारले तुम्ही या न मी तुमचे मंदी येतोय. यामध्ये बहुत फरक आहे. हालेलुया. Hallelujah. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. हालेलुया. Hallelujah. आता त्याच विश्वासान खरोखर एक हिंदी मध्ये गाणे आहे. येशू है सच्चा गडरिया. तो खरोखर आपल्या जीवनामध्ये हाय का. खरोखर त्या येशून त्या सोम्या जेजून आपल्या जीवनामध्ये असं का कार्य केलंय का. एक गाण्याद्वारे आपण त्या सोम्या जेजूला खरोखर धन्यवाद देऊया.
थँक्यू बोलूया ना आपले या कालजामनशीन त्या सोम्याला आपले मेरी वारूया. यीशु है सच गडरिया हरी चराइयों में हमें चराता है. यीशु है सच गडरिया हम उसके भेड़े हैं. हरी चराइयों में हमें चराता है. वादी पहाड़ी में चलता है जहाँ पे सुखदाई झरने बहता है. वादी पहाड़ी में चलता है जहाँ पे सुखदाई झरना बहता है. यीशु है सच गडरिया हम उसके बेड़े हैं. हरी चराइयों में हमें चराता है. यीशु है सच गडरिया हम उसके बेड़े हैं. हरी चराइयों में हमें चराता है. रक्षा वो करता है. यीशु है सच गडरिया हम उसके बेड़े हैं. हरी चराइयों में हमें चराता है. यीशु है सच गडरिया हम उसके बेड़े हैं. हरी चराइयों में हमें चराता है. चराइयों में हमें चराता है। गलिया हम उसके बेटे हैं। हर चराइयों में हमें चराता है। हर चराइयों में हमें चराता है। हर चराइयों में हमें चराता है।
Praise the Lord. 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 प्रभूचा गौरव असो आता आणि सदा सर्व आता आणि सदा सर्वदा. प्रभूचा गौरव असो. पुत्राचा गौरव असो आता आणि सदा सर्व आता आणि सदा सर्वदा. पुत्राचा गौरव असो. पवित्र आत्म्याचा गौरव असो आता आणि सदा आता आणि सदा सर्वदा. पवित्र आत्म्याचा गौरव असो. पवित्र त्रेक्याचा गौरव असो आता आणि सदा सर्व आता आणि सदा सर्वदा. पवित्र त्रेक्याचा गौरव असो. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. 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 Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. आज सोम्या जेजूचे पाशी आयल्या. बरेच जण जीवनाला हताश होतात. बरेच जण जीवनाला कटाळून जातात. आज तो सोम्या जेजूस आपल्या पुढं आहे. या क्षणाला वाटते कमी आज तुमचे मधी आहे. तो सोम्या जेजूस आज आपल्याला काहीतरी बोलू इच्छित आहे. काहीकांचे डोके जर्जरलेले आहे, काहीकांचे अंग जर्जरलेले आहे, काहीकांचे आता डोकं पाठ दुखायला लागले नाही. काय चिंता नको कराव. परमेश्वर हाय न परमेश्वर जित्ता हाय म्हणून हे सगळं काय होते. हालेलुया. हालेलुया. तुमची सगळी दुःख सगळी तुमची पीडा बेनावाचे घाबराव नको. जे काय तुम्हाला बेना होते ते परमेश्वराचे सर्वाधीन म्हणजे करा. सगळं काय या परमेश्वराला जेजूस ख्रिस्ताला समर्पित करा ना. बघा तुमचं हे दुखणं बरं होईल. हालेलुया. म्हणून त्या विश्वासान त्याच विश्वासान तुम्ही आता त्याच्या बरोबर बसलेल्या सगळ्यांजून एक बोल देवाला त्या परमेश्वराला जेजूस ख्रिस्ताला सांगा थँक्यू. थँक्यू जीसस. थँक्यू जीसस. थँक्यू जीसस. प्रेज द लॉर्ड. प्रेज द लॉर्ड. हालेलुया. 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 या तुमच्या हालेलुया मध्ये पॉवर हाय हाय. हालेलुया. हालेलुया. आता तुम्ही बघा ज्यांची डोकी वजन चालती, ज्यांचे पाय दुखत होते, ज्यांचे पाठ दुखत होती, ज्यांचे पोटान दुखत होतं ते आता काय आहे. हालेलुया. चमत्काराची गरज नाही. चमत्कार होते परमेश्वराचे पाशी आले होते. हालेलुया. योस आहे विश्वास. योस आहे सगळं काय परमेश्वराला सांगायचं असते. परमेश्वरा मना तुझी गरज आहे म्हणून तो परमेश्वर आपल्याला बोलाविते. ये राजा माझे पाशी ये. मी हाय खरा देव खरा जिवंत देव हाय. हालेलुया. आता तोच आपल्या स्टँडर्ड मध्ये गाणं हाय सोम्या तारी त्याला कोण मारी. हे गाणं आपण गाऊया. दर्या डोंगर मांडीता वादळ वार मांडीता वल्लाता मांडीता पाताल मांडीता गलीबाई मांडीता
तुझिया मना सुखी गायता कुर्बाने तुझी आम्हाला कोर बाल गायता कुर्बाने तुझी आम्हाला कुर्बाने तुझी आम्हाला गरीब संसार मानलेता कुर्बाने तुझी तुझिया मना रोगी आजारी गायिका कुर्बाने तुझी आम्हाला आणली लंगरी गायिका कुर्बाने तुझिया मना कुर्बाने तुझिया मना त्याला कोण नाही कोणाची जरी नाही ताकद गौरी Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. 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 प्रभूचा गौरव असो आता आणि सदा सर्वदा. प्रभू येशूचा गौरव असो पुत्राचा गौरव असो आता आणि सदा सर्वदा. आता आणि सदा सर्वदा. प्रभूचा गौरव असो पवित्र आत्म्याचा गौरव असो आता आणि सदा सर्वदा. आता आणि सदा सर्वदा. पवित्र आत्म्याचा गौरव पवित्र त्रैक्याचा गौरव असो असो. आता आणि सदा सर्वदा. आता आणि सदा सर्वदा. तिचा आत्म्याचा गौरव. हालेलुया. हालेलुया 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 हालेलुया. हालेलुया. तोच सोम्या जेजूस आपले दरी हाय. आता आपली काळजा नितल पवित्र करण्याचे साठी त्या सोम्या जेजूला क्षणभर आपण आपली काळज मन न सगळं काय हाय ते देऊया. खरे मनांची आज त्याच्यापाशी काळज ओतूया. दुःख झालंय, जो अपमान झालाय, जो सबत कानावर आलाय, ते सगळं काय आज या घरीला सगळं सोम्या जेजूसला अर्पूया. न खरोखर काळजा मनांशीन न विचारांशीन सगळं या आपले इच्छा मनशीन ते सगळं काय करूया. हा सोम्या जेजू, मी पापी हाय, मी गुन्हेगार हाय. आज तुझे दरी आयलोय, माझं ये मन हलकं करायला सोम्या जेजूस. खरे मैशीन मी एक गुन्हेगार हाय. विचारामध्ये मनामध्ये न या काळजामध्ये सगळं ठेवून आलोय. कालीच माझं वजन जायलंय, मी अजून याच माझ्या माणसाला माफ नाही केलं. सोम्या जेजूस, माझं कालीच भरलेलं हाय. आज तुझे दरी आयलोय सोम्या जेजूस, कालीच वजन जायलंय. या माझ्या मनामध्ये ते विचार हान, ते वापरलेले शब्दान, ती जी माणसं हान, त्या माणसाला मी आज माफी नाही करू शके. सोम्या जेजूस, ती माफी करायला मला ताकद दे, हिम्मत दे. आज खरोखर तुझे पाशी आयल्या सोम्या जेजूस. मन ये कालीस मोकळं करतं सोम्या जेजू. या काळजामध्ये अशा गोष्टी भरलेल्या आहान, जे आज तुप मी मनांशी ठेवतोय सोम्या जेजू. माणसाचे बोलण्यान दुःख झाले सोम्या जेजू. मन दुखावलेली आहान सोम्या जेजू, म्हणून मी वाईट मार्गाला गेलोय सोम्या जेजूस.
नैतेच करणी करून आलोय मी सोम्या जेजूस. मला समजे नाही माझे पासून काय होते. मी एक कला करतोय मला समजे ना सोम्या जेजूस. मी स्वतःचे भावाविरुद्ध गेलोय. मी स्वतःच्या बहिणी विरुद्ध गेलोय. नको ते मी पाप केले सोम्या जेजू. आज कालीज ओपन करतोय. आज कालीज ओपन करून तुझ्या समोर सांगतो सोम्या जेजू, मी बहु मोठं पाप केलंय सोम्या. तू दयेचा सागर आस. तू मयेचा सागर आस. तू आमची पाप सगळे टायमाला आम्हाला माफी करतेस. पण सोम्या जेजू आमच्या काळजामध्ये अजून ती माणसं तैशीच हा रागाशीन भरलेली हा. राग जाईने सोम्या जेजू मनांशी. बोतलेला सबद बों काळजामध्ये घाव करून घेतलाय. सोम्या जेजूस तुझे पाशी आयल्या खरे मनांची काळजांची आज सगळं काय होतासाठी न तुझा बेसाव घेवाच्यासाठी सोम्या जेजू तुझे पाशी आयल्या. मनांशी सोम्या जेजू तुला समर्पित करतो. सगळं ये मन ये कालीज तुला आज मन मोकलेपणान करून एक कालीज तुप देता. एक कालीज आमचं साफ कर. आमच्या मनावर जे माणसं उमटलेली हान ती आज पुसून टाक सोम्या जेजू. सोम्या जेजूस ख्रिस्ता या आमच्या मनावर जी माणसं बसलेली हान राज करतात या माणसांना आमच्या जीवनामधून काढून टाक. आम्ही त्यांना माफ करतो सोम्या जेजू. चुकलेल्यांना माफ करतो. सोम्या परत एकदा एक काली जुगरीता एकदा डोकावून बघ आमच्या या प्रत्येकाच्या काळजामध्ये सोम्या जेजूस सगळं काय नको हाय ते बेनाकार. बेनाकार सोम्या जेजूस आमचे मनामनशीन आमचे विचारांशीन आमचे काळजांशीन जे आम्हाला आमच्या जीवनामध्ये नको आहे. आमचं मन आमचं कालीज आमचं हे सगळं काय मोकलं कर. आम्हाला सगळ्यांना ये बाधापासून या विचारापासून या सगळं काय पासून बरं कर सोम्या. उभे राहून आपल्यामध्ये पवित्र आत्म्याला वाराव. हाथ उठाता तेरे लिए यीशु तेरे लिए यीशु तेरे लिए यीशु तेरे लिए
ही जीवन है, यीशु प्रभु, यीशु ही सत्य है, यीशु ही जीवन है, यीशु मेरा प्रभु। तेरे लिए यीशु, तेरे लिए, मेरे लिए यीशु, तेरे लिए, तेरे लिए यीशु, तेरे लिए गाता हूँ। आत्मा, पवित्र आत्मा, यीशु के चरणों में पवित्र आत्मा, पवित्र आत्मा, पवित्र आत्मा, यीशु के चरणों में पवित्र आत्मा, पवित्र आत्मा। तुम्हाला सगळ्यांना मी विनंती करतो का ज्या ज्या जागेवर तुम्हाला आता दुखते त्या त्या जागेवर तुम्ही ज्यांना पॉसिबल आहे नाही सगळे काय त्या जसं मी प्रार्थना करीन तसं तुम्ही तुमच्या मनामध्ये त्या त्या जागेसाठी त्या त्या अवयवासाठी प्रार्थना करायची आहे. हालेलुया. डोळे बंद करून त्या सगळे शरीरामध्ये काही काही दुखते काय तुम्हाला त्रास होते हे सगळं मनामध्ये तुमचे ठेवायचा. सोम्या जेजू, सोम्या जेजूस आज तुझे दरी आयल्यावर आम्ही सगळेजण उभे आहो या वक्तावर. सोम्या जेजू तुझ्या पवित्र आत्म्याला पाठव, या तुझे स्पिरिट संताला पाठव. सोम्या जेजूस आमच्या डोक्याला तुझा स्पर्श कर, आमच्या डोक्याला तुझा स्पर्श कर. सगळे संतांजून संत देवदूतांजून या घटनेचे मी तुम्हाला सांगतोय या आमच्या सगळ्यामध्ये या. सोम्या जेजूस ख्रिस्ता आमच्या या सगळ्यामध्ये या. आता तुझा स्पर्श आम्हाला लाभून दे. सोम्या जेजूस, जेजूस ख्रिस्ता तुझा स्पर्श आमच्या डोक्यानं होते, तुझा स्पर्श आमच्या डोक्यानं होते. जेजूस ख्रिस्ता तुझा स्पर्श आमच्या हातानं होते, तुझा स्पर्श आमच्या या डोक्याला होते. सगळे बाजूशीन सर्व सगळे तवाशीन परमेश्वरा. यू आर टचिंग अस लॉर्ड जीसस एट दिस मोमेंट. ओवर आवर हेड, सिर के ऊपर से तू आशीर्वाद दे रहा है. यीशु यीशु यीशु, Jesus, Jesus, Jesus. सोम्या जेजूस, सोम्या जेजूस, सोम्या जेजूस तू आम्हाला स्पर्श करतेस. सोम्या जेजूस तू आम्हाला स्पर्श करतेस या वक्ताला. सोम्या जेजूस तू आमच्या बरोबर हास, आमच्या मधीन हास. सोम्या जेजूस तू आमच्या प्रत्येक अवयवाला स्पर्श करतेस. सोम्या जेजूस आमच्या हाताला स्पर्श करतेस. यू आर टचिंग अवर हँड लॉर्ड जीसस. यीशु तू हमारे हाथ को स्पर्श कर रहा है. सब पीड़ा सब कुछ हमारे अंदर से निकल रहा है. तो यीशु यीशु यीशु, जीसस जीसस जीसस, यू आर टेकिंग आउट एव्हरीथिंग फ्रॉम अस. सोम्या जेजूस ख्रिस्ता तू आमच्या शरीरामध्ये सगळं काय जे नको आहे ते काढत आहेस. आमच्या या संपूर्ण शरीराला तू आशीर्वादित करत आहेस. सोम्या जेजूस आमच्या या पाठीला आशीर्वाद देतेस. यू आर टचिंग बैक लॉर्ड जीसस. यीशु तू हमारे पीठ को स्पर्श कर रहा है. सोम्या जेजूस, सोम्या जेजूस तुझ्या या संतांना, सगळे संतांना आशीर्वाद बेसाव देवाला आमच्या मध्ये धार. आमच्या या छातीला तू स्पर्श करत आहेस.
तू आमच्या छातीला स्पर्श करतेस. तुमचे आमच्या पोटांचे आजार जे आहात ते सगळे या टायमाला तू सगळे आमचे मंदिरांशी बेना करतेस. सोम्या जेजूस, जेजूस ख्रिस्ता, तुझा स्पिरिट तू आम्हाला देतेस. या वक्ताला आमच्या पोटामध्ये असलेले आजार, आम्हाला शरीरामध्ये झालेले आजार तू बेना करतेस. परमेश्वरा तू बेना करतेस. तुझा स्पिरिट आमच्या मध्ये नाहीला. सोम्या Lord Jesus, you are touching every fiber of our human. Lord Jesus, you are touching us. Lord Jesus, you are healing us. You are healing us from within, Lord Jesus. तू आम्हाला आमचे मधींशी हील करतेस. आम्हाला मधींशी हील करतेस प्रभू परमेश्वरा. सोम्या जेजू ख्रिस्ता, तू आम्हाला आमच्या शरीरामध्ये बाधा बेना करतेस. आमच्या शरीरामध्ये नको हाय ते सगळं काय तू बेना करतेस. सोम्या जेजूस ख्रिस्ता, सोम्या जेजूस ख्रिस्ता, तू आमच्या पायांना स्पर्श करतेस. आमचे पाय जे दुखतात ते सगळं काय तू आमचं दुखणं बरं करतेस. सोम्या जेजूस, यू आर टचिंग आवर फीट ॲट दिस मोमेंट. यू आर टचिंग आवर लेग्स, लॉर्ड जीसस, अँड यू आर हीलिंग अस from every part, every fiber, every part of our human being. Jesus, यीशु, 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 हर घर, हर जगह पर, हर अवयव को आप स्पर्श कर रहे हैं. समझो यीशु, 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 तेरे नाम से सब कुछ अच्छा है, सब कुछ भला है. तेरे नाम से हम लोग जीवित हैं. तेरे नाम से हम लोग पवित्र हैं. तेरे नाम से हम लोग पावन हैं. आराधू देव बापाला,
आपण प्रार्थना करूया. हे परमेश्वरा, तू या आश्चर्यकारक संस्काराच्या रूपाने तुझ्या दुःख सहनाचे स्मारक आम्हासाठी ठेवले आहे. आम्ही तुझ्या शरीराच्या आणि रक्ताच्या पावन रहस्याची आराधना करावी आणि तुझे तारणदायी कृपादान आम्हामध्ये उपस्थित असल्याची गोड जाणीव आम्हाला व्हावी. असा आशीर्वाद आम्हाला दे. हे प्रार्थना मी तुझ्याबरोबर पवित्र आत्म्याच्या ऐक्यात सर्वकाल जिवंत राहणारा व राज्य करणारा एकच परमेश्वर तुझा पुत्र आमचा प्रभू येशू ख्रिस्त याच्या द्वारे करतो. தந்தை மகன் தூயோவியோரின் பெயராலே நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயோவியோரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசு கிறிஸ்துவில் எனது அருமை சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, அன்னையின் திருத்தலம் நாடி இந்த திருப்பலியில் பங்கெடுக்க வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் இயேசுவின் பெயரால் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அன்னையினுடைய பரிந்துரையால் நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காகவும் உதவிகளுக்காகவும் கொடைகளுக்காகவும் அவருடைய பராமரிப்பு பாதுகாப்புக்காகவும் நாம் நமது உள்ளத்தில் ஆழத்தில் இருந்து எழுகின்ற அந்த நன்றியை நன்றி பலியாக ஒப்புக்கொடுப்போம். தொடர்ந்து அந்த அன்னை நம் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசி நம் ஒவ்வொருவருக்கும் உடல் உள்ள ஆன்மா சுகம் தந்து அருள் வாழ்விலும் பொருள் வாழ்விலும் நீங்கள் மென்மேலும் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று மன்றாடுவோம். இன்றைய நவநாளின் சிந்தனையாக தரப்பட்டிருக்கின்ற தலைப்பு அமைதியும் தோழமையும் தந்து முதியோருக்கு துணையாயிருக்கும் அன்னை கன்னிமரியா என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். குறிப்பாக நமது இல்லங்களில் உள்ள நமது பெற்றோர்கள், குறிப்பாக முதியோர்களுக்காக நாம் சிறப்பாக ஜெபிப்போம். அந்த முதிர்ந்த வயதிலே இறைவன் அவர்களுக்கு தேவையான உடல் உள்ள சுகத்தை கொடுத்து நீடிய ஆயுளையும் தந்து பராமரிப்பையும் பாதுகாப்பையும் அவர்களுக்கு தர வேண்டும் என்று மன்றாடுவோம். இத்திருப்பலியை ஒப்புக்கொடுக்க தகுதி பெறும் பொருட்டு நம்முடைய பாவங்கள் குற்றங்கள் குறைகளை எண்ணி மனவருந்தி மன்னிப்பு பெறுவோம். எல்லாமுடைய இறைவனிடமும் சகோதர சகோதரிகளை உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனலே சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே. ஆகையாலே எப்போது கனியான பரிசுத்த மரியாதையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளையும் கூடையும் நாம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் உள்ள இறைவன் மீது இறக்க வைத்து நமது பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை முடிவிலா நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமென்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, புனித மிக்க கன்னிமரியாவின் பாதுகாப்பின் கீழ் வாழ்கின்ற உம் நம்பிக்கையாளர்களாகிய எங்களுக்கு நீர் அருள் புரிய உம்மை வேண்டுகின்றோம். அவருடைய கனிவான பரிந்துரையால் மண்ணுலகின் தீமைகள் தீய சக்திகள் அனைத்திலிருந்தும் நாங்கள் விடுவிக்க பெற்று விண்ணகத்தின் நிலையான மகிழ்ச்சியையும் தோழமையும் அடைய தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். முதல் வாசகம். சாலமோனின் ஞான சொல்லில் இருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 8 முதல் 15 வரை. முதுமையின் மதிப்பு நீடிய வாழ்வினால் வருவதன்று, ஆண்டுகளின் எண்ணிக்கை அதற்கு அளவுகோல் அன்று. ஞானமே மனிதருக்கு உண்மையான நரைதிரை, குற்றமற்ற வாழ்க்கையே உண்மையான பழுத்த முதுமை. நீதிமான் ஒருவர் இறைவனுக்கு ஏற்புடையவராகி அவருடைய அன்பை பெற்றார். பாவிகள் நடுவில் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுதே அவரால் எடுத்துக்கொள்ள பெற்றார். தீமை அவரது அறிவு கூர்மையை திசை திருப்பாமல் இருக்கவும், வஞ்சகம் அவரது உள்ளத்தை மாசுபடுத்தாமல் இருக்கவுமே அவர் எடுத்துக்கொள்ள பெற்றார். தீமையின் கவர்ச்சி நன்மையானவற்றை மறைத்து விடுகிறது. அலைக்கழிக்கும் இச்சை மாசற்ற மனதை கெடுத்து விடுகிறது. அந்த நீதிமான் குறுகிய காலத்தில் நிறைவு எய்தினார், நீண்ட வாழ்வின் பயனை அடைந்தார். அவரது ஆன்மா ஆண்டவருக்கு ஏற்புடையதாய் இருந்தது. தீமை நடுவினின்று ஆண்டவர் அவரை விரைவில் எடுத்துக்கொண்டார். மக்கள் இதை பார்த்தார்கள், ஆனால் புரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவர் தாம் தேர்ந்து கொண்டோர் மீது அருளும் இரக்கமும் காட்டுகின்றார். தம் தூயவர்களை சந்தித்து மீட்கிறார் என்பதை அவர்கள் மனதில் ஏற்கவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நலமானதை செய், நாட்டிலே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ். ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். மெய்யாளருக்கு மீட்பு ஆண்டவரிடம் இருந்தே வரும். நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடம்
அவர்கள் உரிமை சொத்து என்றும் நிலைத்திருக்கும். தாம் உலகை கொள்ளும் நடத்தையை கொண்டு மனிதரின் காலடிகளை ஆண்டவர் உறுதிப்படுத்துகின்றார். மனிதரின் காலடிகளை ஆண்டவர் உறுதிப்படுத்துகின்றார். நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்தே வரும். நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்தே வரும். ஆண்டவரிடமிருந்தே வரும். ஆண்டவரிடமிருந்தே வரும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவள் நீரே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறை பற்று கொண்டவர், இஸ்ராயலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெஸ்ஸியாவை காணும் முன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையிலேந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவே உம் மக்களாகி இஸ்ராயலுக்கு பெருமை என்றார். குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ராயல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார். ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அண்ணா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி 7 ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்தபின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது 84. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அள்ளும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து
எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறையேசு கிறிஸ்துவில் எனது அருமை சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்றைய நவநாளின் திருப்பலியின் தலைப்பாக நமக்கு தரப்பட்டுள்ளது அமைதியும் தோழமையும் தந்து முதியோருக்கு துணையாய் இருப்பவர் நம்முடைய தாய் அன்னை கன்னிமரியாள் ஆரோக்கிய தாய். ஆம், இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பல நாடுகளின் தலைவர்கள் ஒன்று கூடி கூட்டம் நடத்தினார்கள். அப்பொழுது ஒரு நிருபர் ஒவ்வொரு நாட்டினுடைய தலைவரையும் பேட்டி கண்டார். உங்களது நாட்டிற்கு அடிப்படை தேவையானது எது சொல்ல முடியுமா என்று கேட்டார். அதற்கு ஒவ்வொரு நாட்டினுடைய தலைவர் என்ன சொன்னார்கள் என்றால், எனது நாட்டிற்கு அமைதியும் பாதுகாப்பும் ஒற்றுமையும் தோழமை உணர்வும் தான் வேண்டும் என்று ஒவ்வொரு நாட்டினுடைய தலைவர்களும் சொன்னார்களாம். ஆம், இந்த நாடுகளுக்கிடையே இன்று அமைதி இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். காரணம், நாடுகளுக்கிடையே போட்டி பொறாமை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. நாடுகளுக்கிடையே போர் நடந்து கொண்டிருக்கின்றன. உதாரணமாக இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே போர் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த போர் ஒரு முடிவுக்கு வந்து அங்கு அமைதி ஏற்படுத்தப்பட வேண்டும், சமாதானம் அங்கு உண்டாக வேண்டும், எல்லோரும் ஒரு தோழமை உணர்வோடு இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகின்றார்கள். இந்த ஒரு தோழமையும் இந்த ஒரு அமைதியும் நமக்கு எங்கே நிறைவாக நிம்மதியாக கிடைக்கிறது என்று சொன்னால், தாயின் வயிற்றிலே குழந்தை 10 மாதம் இருக்கும்போது அந்த கருவறையிலே அந்த குழந்தைக்கு அமைதியாக இருக்கின்றது, பராமரிப்பும் பாதுகாப்பும் அந்த குழந்தைக்கு கிடைக்கின்றது. அதே குழந்தை பிறந்த பிறகு குழந்தை பருவத்தில் இருக்கும்போது சரி அல்லது மாணவ பருவத்திலே இருக்கும் வரை அந்த குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் அரணாக பாதுகாப்பாக இருக்கின்றார்கள். அந்த குழந்தைகள் மாணவர்கள் எதை பற்றியும் கவலைப்படுவது கிடையாது. காரணம், அந்த பெற்றோர்களுடைய பாதுகாப்பிலே பராமரிப்பிலே அந்த பிள்ளைகள் அமைதியாக வாழ்வதை நாம் வந்ததை பார்க்கின்றோம். இப்படி இந்த பிள்ளைகள் வளர்ந்த பிறகு, திருமணம் முடித்த பிறகு, ஒரு பெண்ணை மனம் முடித்த பிறகு, அந்த பெற்றோர்கள் ஆன பிறகு இவர்களுடைய பிள்ளைகள் அந்த பெற்றோர்கள் முதியவர்களாக ஆன பிறகு அவர்கள் எந்த அளவுக்கு வீட்டிலே வரவேற்கப்படுகின்றார்கள், கவனிக்கப்படுகின்றார்கள், பராமரிக்கப்படுகின்றார்கள், பாதுகாக்கப்படுகின்றார்கள், அந்த தோழமை உணர்வோடு அவர்கள் நடத்தப்படுகிறார்கள் என்று சிந்திக்கின்ற போது பெரும்பாலான குடும்பங்களில் இன்றைக்கு இருக்கா இல்லையா? முதியோர்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பிள்ளைகள் பெரியோர்களை வயதானவர்களை எந்த அளவுக்கு கவனிக்கின்றார்கள், அன்பு காட்டுகின்றார்கள், நேசிக்கின்றார்கள் என்று நாம் சிந்தித்தோமையானால் 100க்கு 90% இல்லை என்றுதான் வருகின்றது. ஒரு வீட்டில் உள்ள கணவன் ஃபோன் பேசுகிறான், எப்போ வரீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறான். அப்போ மனைவி கேட்குறா, என்னங்க யாருங்க ஃபோனில் யாரோட பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. அம்மா வர்றாங்களாம் அப்படின்னு சொல்லி இவன் சொல்கிறான். யார், உங்கள் அம்மாவா? உங்கள் அம்மா இங்கே வரவே கூடாது,
அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அவங்கள வந்து முதியோர் இல்லத்தில் நீங்கள் போய் விட்டு விடுங்க. இங்கே வந்தாங்கன்னா உங்களுக்கு எனக்கு பிரச்சனை. அவங்க இங்கே வந்தாங்கன்னா நான் வீட்டில் இருக்க மாட்டேன், நான் வீட்டை விட்டு வெளியில் கிளம்பிடுவேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் அவன் சொல்கிறான், அம்மாங்கிறது வந்து உங்கள் அம்மா வராங்க அப்படின்னு சொன்னான். ஐயோ எங்கள் அம்மாவா, வரட்டுங்க வரட்டுங்க அப்படிங்க. பாருங்கள், ஒரு கண்ணில் என்னையும் ஒரு கண்ணிலையும் சுண்ணாம்பு இருப்பதை பார்க்குறோம். அப்போ உங்கள் அம்மானா ஒஸ்தி, மாமியானா என்ன அவ்வளோதா மோசமா? இந்த மனைவி இன்னொரு வீட்டில் வந்து ஒன்று நான் இருக்கணும் இல்லை அவங்க இருக்கணும். உங்கள் அம்மா வந்து முதியோர் இல்லத்தில் கொண்டு விட்டுருங்க, இல்லைனா நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஓங்கி ஒரு அறை விட்டு நீ வேணால் போயிரு, எனக்கு எங்கள் அம்மா தான் முக்கியம். எங்கள் அம்மா இல்லாமல் நான் வரல, நான் இல்லாமல் நீ இந்த வீட்டுக்கு என் மனைவியாக வரலை, எங்கள் அம்மா தான் எனக்கு முக்கியம், இருந்தால் இரு இல்லைன்னா போ அப்படின்னு சொல்லி அவன் அங்கே அந்த தன்னுடைய மனைவிக்கு புத்திமதியை அதே சொல்லுகின்றான். இன்றைக்கு காலையில் ஒரு யூடியூப்பில் ஒரு செய்தியை பார்த்தேன். ஒரு முதியவர் ஒரு கம்பெனியில் வாட்ச்மேனாக வேலை பார்க்கின்றார். அப்போது அந்த கம்பெனியுடைய ஓனர் அம்மா வந்து கதவை அவர் திறக்கும்போது இந்த அம்மா வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு 10,000 பணத்தை கொடுக்குறாங்க எங்கள் அந்த வாட்ச்மேனுக்கு. பிறகு அவங்க கொடுத்துட்டு போயிடுறாங்க. அடுத்து ஒவ்வொருத்தரும் அந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்க ஒரு 10,000 கொடுத்துட்டு போகிறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி நம்மளுக்கு 10,000 கொடுத்துட்டு போகிறாங்களே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனியுடைய ஓனர்கிட்டே போயிட்டு கேட்குறாங்க. இவருக்கு ஒரு பயம், ஒரு அச்சம், எங்கடா இவ்வளோ பேர் பணத்தை கொடுத்து இன்றைக்கே வேலையை விட்டு நம்மளை நிப்பாட்டிட போடுவாங்களோ என்ற ஒரு பயம். உடனே போய் அந்த கம்பெனி மேனேஜர் ஓனர்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, என்னம்மா எல்லோரும் இந்த மாதிரி இன்றைக்கி பணம் கொடுக்கல, எனக்கு என்னன்னு தெரியல, கவலையாக இருக்குது, நான் என்னை வேலையை விட்டு நிற்க வைக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து இந்த வேலை செய்கிற நேரத்தில் அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. யார்? அந்த முதியோருக்கு வாட்ச்மேனுக்கு. அந்த எதிர்ப்புறத்துலேருந்து பேசுனது யாருன்னா அவருடைய மகன். நீங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது, வேலையை முடிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வரவே கூடாது. மகனே, நீ இந்த ஒரே மகன் தான்டா, உன்னை விட்டால் எனக்கு யார் கதி, நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்லி அந்த அப்பாவுக்கு சொல்கிறாரு, புலம்புறாரு. நீங்கள் எங்கேயாவது போங்க, ஏதாவது பண்ணுங்க, இங்கே வீட்டுக்கு வரக்கூடாது, வந்தீங்கன்னா காலை வெட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். இதை அந்த கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருந்த ஒருவர் கேட்டு அதே போய் அந்த கம்பெனியோடு ஓனரிடம் போய் சொல்கிறாங்க. அதன் பிறகு தான் இப்படி அந்த வாட்ச்மேன் இந்த முதியவருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சா அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொருத்தரும் ஒரு 10,000 அவருடைய எதிர்காலத்துக்காக பயன்படும் அளவில் அதை அவங்க கொடுத்துருக்காங்க. அதுதான் அது. அப்புறம் அந்த கம்பெனியுடைய ஓனர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்னுடைய அப்பா மாதிரி, நான் உங்கள் பிள்ளை மாதிரி, உங்கள் மகன் மாதிரி, நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் இன்னிலேருந்து என் வீட்டில் நான் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன், என் வீட்டில் வந்து நீங்கள் இருங்க, வேலைக்கு வாங்க, அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம் என்று அவர் சொன்னார். இன்றைக்கி வந்து ஒரு யூடியூப்பில் ஒரு செய்தி, இதே போல் எத்தனையோ செய்திகள் இன்றைக்கு வருகின்றன. இன்றைக்கு வந்து நம்ம சிந்தித்தோமையானால் நிறைய குடும்பங்களில் வந்து பெற்றோர்கள் சரி, குறிப்பாக முதியவர்கள், உடல்நலம் இல்லாதவர்கள், அவர்கள் வந்து அந்த பிள்ளைகளுக்கும் குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் இந்த குடும்பத்துக்குமே ஒரு பாரமாக இருப்பதாக அவர்கள் உணர்கின்றார்கள். மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு கிளை பாரமா, கிளைக்கு காய் பாரமா, அந்த காய்க்கு அந்த பெற்றெடுத்த தாய்க்கு பிள்ளை பாரமா. மரம்தான் தனக்கு பாரம்னு நினச்சிருந்தா அந்த மரம் இருக்க முடியுமா? இல்லை அந்த மரத்துக்கு கிளை தான் பாரம்னு சொல்ல அந்த கிளை இருக்க முடியுமா? இல்லை அந்த காய் தான் அந்த கொடிக்கு கிளைக்கு பாரம்னா கனி கொடுக்க முடியுமா? முடியாது. ஆனால் என்ன பார்க்கிறோம், இதையெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஏற்றுக்கொள்கின்றது. இது இயற்கையிலே நம்ம வந்து அதை பார்க்கின்றோம். மண் மரத்தை தாங்குது, அந்த மரம் கிளைகளை கொடிகளை தாங்குது, அந்த கிளைகள் கொடிகள் வந்து கனிகளை தாங்குது. ஆனால் ஆறறிவு படைத்த மனிதன் தன்னை பெற்றெடுத்து பாலூட்டி சீராட்டி ஏறும்பு நாடாமல் சிற்றெரும்பு கடிக்காமல் வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து திருமணம் செய்து வைத்து எல்லா நல்லது கெட்டதும் பங்கெடுத்து உதவி செய்து வளர்த்த அந்த
பெற்றோர்களை அந்த பிள்ளைகளை எப்படி உதாசனப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். இன்று எனக்கு நாளை உனக்கு. இன்று எனக்கு நான் என்னுடைய பெற்றோர்களுக்கு அந்த மாதிரி செய்தால் நாளைக்கு என் பிள்ளைகள் அப்படிதான் செய்வார்கள். இதுதான் நிஜம், இதுதான் உண்மை. இதை மறைந்துவிட்டு இன்றைக்கு நிறைய குடும்பத்திலே இந்த முதியோர்களை கவனிப்பாரற்று உதாசனப்படுத்துவதையும் ஓரங்கட்டப்படுவதையும் புறக்கணிக்கப்படுவதையும் நாம் பார்க்கின்றோம். மனிதர்கள் இப்படியாக இருந்தாலும் நமது ஆரோக்கிய தாய் அன்னை கன்னிமரியாள் அவரை நம்புவோரை, அவர் நாடி வருவோரை, அவரை தேடுவோரை, அவரை மீது அவரிடம் ஜெபிக்கின்றவரை யாரையும் அவர் கைவிட்டுவதே கிடையாது. எல்லோரையும் அவர் அரவணைக்கக்கூடியவராக, அன்பு செய்யக்கூடியவராக, நேசிக்கக்கூடியவராக, பராமரிக்கக்கூடியவராக, பாதுகாக்கக்கூடியவராக இருப்பவர்தான் நமது ஆரோக்கிய தாய் அன்னை கன்னிமரியாள். அதனால்தான் பாருங்கள், வேளை நகரில் கூட ஒரு முதியோர் இல்லம் ஒன்று இருக்கின்றது. இப்படி எத்தனையோ முதியோர் இல்லங்கள் இன்றைக்கு கைவிடப்பட்டவர்களுக்காக, அனாதைகளுக்காக இன்றைக்கு இது முதியோர் இல்லம் இருந்து அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கின்றது, அவர்களுக்கு அரவணைப்பை கொடுக்கின்றது, ஒரு தோழமை உணர்வோடு அவர்களை ஏற்று மதிக்கின்றது. ஆமீர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, இதையெல்லாம் நாம் கேட்ட பிறகு நம்ம எப்படி இன்னைக்கு இருக்கிறோம், எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்? நம்ம குடும்பத்தில் உள்ள பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, தாத்தா பாட்டியாக இருந்தாலும் சரி, நாம் அவர்களை எப்படி கவனிக்கிறோம்? அவர்களுக்கு உள்ளத்திலே அமைதி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு பராமரிப்பு தேவைப்படுகின்றது, ஒரு நேசக்கரம் தேவைப்படுகின்றது, ஒரு ஒற்றுமை தேவைப்படுகின்றது. எனவே இத்தகைய ஒரு பராமரிப்பையும் பாதுகாப்பையும் ஒரு நேச உணர்வையும் அந்த வயதானவர்களுக்கு இருக்கின்ற பிள்ளைகள் கொடுக்க முன்வர வேண்டும். நீங்கள் எப்படி இருக்கின்றீர்கள்? உங்களுடைய குடும்பத்தில் உள்ள முதியோர்களையும் வயசானவர்களையும் பெற்றோர்களையும் நீங்கள் எப்படி மதிக்கின்றீர்கள்? சிந்தியுங்கள், செயல்படுங்கள். ஆமீன். எனக்கென உள்ளதெல்லாம் இறைவா உனக்கென நான் தர எடுத்து வந்தேன். எனக்கென உள்ளதெல்லாம் இறைவா உனக்கென நான் தர எடுத்து வந்தேன். அருளின் ஊற்றே அருள்கொடை வல்லலே, அருளின் ஊற்றே அருள்கொடை வல்லலே, அழித்திடும் அனைத்தையும் ஏற்றிடுவாய். எனக்கென உள்ளதெல்லாம் இறைவா உனக்கென நான் தர எடுத்து வந்தேன். அன்புக்குரியவர்களை நம் அனைவரும் ஒரே குடும்பமாக சேர்ந்து ஒப்புக் கொடுக்கும் இந்த மாலை திருப்பலை எல்லாம் தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாமடை ஜெபியுங்கள். ஆண்டவர் தன் திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலன்களுக்காகவும் உமது கையிலிருந்து திருப்பலியை ஏற்றுக்கொள்வாராக. ஆண்டவரே, கடவுளின் தாய் புனித மரியாவையின் அவனால் கொண்டாட்டத்தில் உன் நம்பிக்கையாளரின் மன்றாட்டுகளையும் காணிக்கைகளையும் கண்ணோக்கியருளும். அதனால் இவை உமக்கு ஏற்றவையாயும் அது மன்னிப்பின் உதவியை எங்களுக்கு பெற்று தருவனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அது தகுதியும் நீதியும் ஆனது. ஆண்டவரே, தூயவரான தந்தை, புனிதர் அனைவரிலும் விளங்க மேன்மையை கண்டு நாங்கள் உம்மை வேப்புக்குரியவரினை அறிக்கையிடுவது மிக சிறப்பாக புனித கன்னிமரியாவை நினைவுறும் என்று அவருடைய நன்றிகள் அந்த புகழுரையால் உமது கனிவை ஏற்றி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும் எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் உலகெங்கும் அதன் இறுதி எல்லை வரையர் அரும் பெற செயல்கள் பல புரிந்துள்ளே சிறப்பாக மடியாரின் தாழ்நிலையை கண்ணுற்று அவர் வழியாக மனித மீட்பின் காரணராம் ஓம் திருமகனை எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு அளித்ததால் உமது இரக்கப் பெருக்க எல்லா காலங்களையும் மெடிக்கச் செய்து வருகின்றேன். அவர் வழியாக உமது மாண்பை வானக தூதர்களின் அணிகள் வழிபடுகின்றன. உமது திருமுனை எக்காலத்து மகிழ்கின்றன. அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்துக் கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையுடன் இறைஞ்சு புகழ்ந்து அக்களிப்புடன் சொல்வதாவது: தூயவர் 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மன்னகமும் ஆட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசை பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவரே, நேர்மையாகவே தூயவர் தூய்மை அனைத்திருக்கும் மூற்று. ஆகவே உம்முடைய தூயாவியை பொழிந்த காணிக்கைகளை புனிதப்படுத்த உம்மை தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மையை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி வாழ்த்துரைத்ததை பெற்று தாம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வனமே இரவிருந்தே அருந்தியவேன் கிணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து வெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய இரத்தத்தின் கிண்ணம். இது பாவம் மன்னிப்போக்கு இன்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் வரை பொருள். ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம். உமது உயிர்ப்பினையும் ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் மரணத்தை உயிர்ப்பை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்படைக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமணியின் உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியானவர் ஒன்று சேர்த்தல வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரை உலகெங்கு பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். சிறப்பாக எங்களது திருத்தந்தை லியோ, எங்களாய சகாயராஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவருடன் இத்திருப்பலியில் பங்கெடுக்கின்ற இவர்களையும் இவர்களது குடும்பங்களையும் இவர்களது பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், முதியவர்களையும் இன்னும் எங்களுடைய ஜெபம் யாராருக்கெல்லாம் தேவையோ யாராருக்கெல்லாம் ஜெபிக்கின்றோம் என்று வாக்குறுதி அளித்துவிட்டு இந்த திருத்தலத்திற்கு வந்திருக்கின்றோமோ அவர்களையும் நீ நினைவு கூர்ந்தருளும். எங்கள் ஒவ்வொருவரையும் உமது பேர் அன்பினால் நிறைவு பெறச் செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எம் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுகோளின் நுழையற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் மரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவர்
எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென். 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 இறை மகன் இயேசு போதித்தவாறு உலகில் இறை அரசு வர வேண்டும் என நாம் விண்ணக தந்தையை நோக்கி மன்றாடுவோம். உலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும். தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரை தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்தில் இருந்து எப்போது விடுதலை பெற்று யாதொரு கலக்கமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் இதை நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம்முடைய திருத்தூதர்களுக்கு நீர் மொழிந்தீரே. இன்று எங்களுடைய பாவங்கள், பலவீனங்கள், குற்றங்கள், குறைகளை எல்லாம் நீர் பாராமல் நாங்கள் உம்மீது கொண்டுள்ள ஆழமான உயிருள்ள இறை நம்பிக்கை மட்டும் கருணையுடன் கண்ணோக்கி அனைத்து நோயினுடைய வியாதியிலிருந்து எங்கள் ஒவ்வொருவருக்கும் உடல் உள்ள ஆன்மா சுகத்தையும் அன்பு, அமைதி, சமாதானம், ஒற்றுமையையும் தோழமை உணர்வையும் தந்தருள திருவுளம் கொள்வீராக. இன்றைய வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரிடம் என்றும் இருப்பதாக. ஆன்மாவோடும் இருப்பதாக. ஒருவருக்கு ஒருவர் கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும். இதோ இறைவனின் செம்மறி, நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை அரவணைத்து அன்பு செய்து பராமரித்து பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றவர். இவர் தருகின்ற விருந்திலே நாம் பங்கு பெற அழைக்க பெற்ற நம்முடைய ஒரு பேரை பெற்றோர். ஆண்டவரே, தேவரே, இல்லத்தில் எழுந்தலை நான் துதியேற்றோன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடலும் திரு ரத்தமும் என்னை காத்து எனக்கு நித்திய வாழ்வழி
நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, மீட்பளிக்கும் அருள் அடையாளத்தால் ஓட்டம் பெற்ற நாங்கள் உம்மை தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். கடவுளையே பெற்றெடுத்த புனித கன்னிமரியாவின் நினைவை போற்றி பெருமைப்படுத்தும் நாங்கள் என்று உமது மீட்பின் பயனை அனுபவிக்க தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அன்னையின் வழியாக சிறப்பாசி பெற தலைவணங்கி மன்றாடுங்கள். ஆற்றலும் அன்புமிக்கும் இயேசுவை கையிலேந்தி காலமெல்லாம் கடலோரம் காத்திருக்கும் புனித ஆரோக்கிய அன்னையே, இப்பேராலயத்தில் கூடியிருக்கும் பக்தர்களும் மற்ற இணையதளம் சமூக ஊடகங்கள் வழியாக பங்கேற்கும் அனைவரையும் ஆசீர்வதியும். இவர்களின் மனம் சோர்ந்து போகும்போது பால்கார பாலகனின் பால் குடத்தை பொங்கச் செய்தது போல இவர்களின் மனங்களையும் மகிழ்ச்சியால் பொங்கவையும். இவர்கள் தோல்வியால் துவண்டு போகும்போது நடக்க இயலாத சிறுவனை நடக்க வைத்தது போல இவர்களையும் எழுந்து நடக்கவையும். இவர்கள் துன்பக்கடலில் தத்தளித்து தடுமாறும்போது போர்ச்சுகீசிய மாலுமிகளை கரை சேர்த்தது போல இவர்களையும் கரை சேர்த்தருளும். வரம் பெற்றுத்தரும் புனித ஆரோக்கிய அன்னையின் ஆசீர் உங்களோடு என்றும் தங்குவதாக. May Jesus touch you and heal you through the loving hands of his dear mother, Our Lady of Elankani. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியானவர் உங்களையும் உங்களது குடும்பங்களையும் பிள்ளைகளையும் பணிகளையும் பயணத்தையும் புனித ஆரோக்கிய அன்னையின் வழி ஆசீர்வதித்து அருள் வரங்களால் நிரப்பி பராமரித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. முதியவர்களை போற்றி புகழ்ந்து பாராட்டி கவனித்து பாதுகாத்து வாழ்ந்திட சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னைக்கு நவநாள் ஜெபம். முடிந்தவர்கள் முழந்தாளில் இருக்கவும். தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே நமது மீட்புக்காக புனித கன்னி மரியாவிடமிருந்து பிறக்க திருவுளமான இறைமகனாகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் ஆசீரும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக. புனித ஆரோக்கிய அன்னையின் திருத்தலத்தை நாடி வந்திருக்கும் நாம் அனைவரும் மூவொரு இறைவனின் அருளை வேண்டுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, உமது அன்பு மகளா புனித கன்னி மரியாவை எங்களுக்கு என்றும் பாதுகாப்பளிக்கும் தாயாக தந்தருள திருவுளமானீரே. அந்த ஆரோக்கிய அன்னையை போற்றி புகழ கூடியிருக்கும் எங்களை உமது ஆசியால் நிரப்பியருளும். அன்பு தந்தையின் ஒரே மகனாகிய இயேசுவே, நீர் சிலுவையில் தொங்கிய போது உம் தாயை எங்கள் அனைவருக்கும் தாயாக தந்தருளினீரே. அத்தாயை நாங்கள் அனைவரும் எங்கள் தாயாக ஏற்று அவர் மன்றாட்டின் பலனை நாங்கள் அடைய எங்களுக்கு ஆசீர் அருளும். அன்பே உருவான தூய ஆவியே, உமது பத்தினியாகிய கன்னி மரியாவை
மகிமைப்படுத்த கூடியிருக்கும் எங்களை தூய அன்பினால் நிரப்பியருளும். மரி அன்னைக்கு புகழ். இயேசுவின் அன்னையை நம் அன்னையாகவும் நம் உள்ளத்து அரசியாகவும் ஏற்று அவரது மன்றாட்டின் பலனை கேட்போமாக. வாழ்க அரசியே, தயமிகு அன்னையே, வாழ்க இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றுனை கூவி அழைத்தோம். கண்ணீர் கனவாய் நின்றுனை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காக பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாராய். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவாய். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமை தருவே, கன்னிமரியே. ஆமென். அன்னைக்கு அஞ்சலி. அன்பு இறைவன் கன்னிமரியாவின் வழியாக நமக்கு செய்துள்ளவற்றை நினைத்து நன்றி கூறி அத்தாய்க்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ அருள் வேண்டுவோம். தூய அன்பின் அன்னையாகிய புனித ஆரோக்கிய மரியே, உம்மை அனைத்து படைப்புகளுக்கும் மேலாக உயர்த்திய இறைவனை பணிந்து ஆராதிக்கிறோம். நீர் இயேசுவின் தாய் என்பதை பற்றி மிக்க பெருமை கொள்கிறோம். உம்மை எமக்கு தாயாக அளித்த இறை அன்பை ஏற்றி போற்றி வாழ்த்துகிறோம். அருள் நிறைந்த மரியே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவரே, கருணை நிறைந்த கன்னிமரியே, இதுவரையில் எமக்கு நீர் செய்துள்ள அனைத்து உதவிகளுக்கும் உம் வழியாகவே வணக்கத்துடன் இறைவனுக்கு மனமாற நன்றி கூறுகிறோம். அமலோற்பவ கன்னியே, அருள் மழை பொழியும் ஆரோக்கிய தாயே, வல்லமை மிக்கவர் உமக்கு அரும் பெரும் செயல்பல புரிந்துள்ளார் என்பது முற்றிலும் உண்மையே. வல்லமை மிக்க உம் மன்றாட்டினால் எங்களை காத்தருளும். திரு அருளால் இறையேசுவோடு ஒன்றித்தது போல் நாங்களும் திருவருள் சாதனங்களின் வழியாக அவருடன் ஒன்றித்து வாழ எங்களுக்காக மன்றாடுவீராக. இறைமகனை எங்கள் மீட்பராக ஈன்றெடுத்த எங்கள் தாயே, உலகமே கொள்ள முடியாதவரை உமது திருவயிற்றில் தாங்கினீர். உயிர்களுக்கெல்லாம் உணவூட்டுகிறவருக்கு நீர் உணவூட்டி வளர்த்தீர். எல்லா தலைமுறைகளும் உம்மை பேறு பெற்றவர் என்று வாழ்த்துகின்றன. உம் அன்பு திருமகனாம் இயேசுவை இக வாழ்வில் அன்பு செய்து நாங்கள் அனைவரும் அவரோடும் உம்மோடும் விண்ணகத்தின் முடிவில்லா வாழ்வடைய எங்களுக்காக பரிந்து பேசுவீராக. ஆமென். அன்னையின் அன்பு பக்தர்களே, இப்பொழுது திவ்ய நற்கருணை ஸ்தாபகம் செய்யப்பட்டு சிறப்பு மறையுரை ஆற்றப்படும். அதன் பிறகு நற்கருணை ஆசிர் அளித்த பிறகு எல்லோர் மீதும் புனித நீர் தெளிக்கப்படும். அதன் பிறகு அன்னையின் திருத்தேர் பவனிக்காக நாம் செல்வோம்.
கருணையிலே எழுபவரே ஆராதனை புரிவோம். எம் அருகினிலே வருபவரே ஆராதனை புரிவோம். கருணையிலே எழுபவரே ஆராதனை புரிவோம். எம் அருகினிலே வருபவரே ஆராதனை புரிவோம். அனைவரும் எழுந்திருப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அப்போது எருசலேமில் சிமியோன் என்பவர் இருந்தார். அவர் நேர்மையாளர், இறை பற்று கொண்டவர். இஸ்ராயேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையில் ஏந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பை பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி, இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை என்றார். குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ராயேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும், உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார். ஆசேர் குலத்தை சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர், மணமாகி 7 ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்தபின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது 84. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். கிறிஸ்துவின் நற்செய்தி. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னையின் பக்தர்களே, புனித ஆரோக்கிய அன்னையின் அருளாலும் பரிந்துரையாலும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் உடல் ஆரோக்கியமும் உள்ள ஆரோக்கியமும் அன்னை ஆண்டவரிடமிருந்து பெற்று தருவாளாக. மறைந்த முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த 2025 ஆண்டை யூபிலி ஆண்டு என்று அறிவித்து எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்கின்ற மைய சிந்தனையிலே கொண்டாட அழைப்பு விடுத்து சென்றிருக்கின்றார். அதை அகில உலகமும் கொண்டாடி வருகிறதை நாம் அறிவோம். முதல்ல எதிர்நோக்கு என்றால் என்ன என்பது நமக்கு தெரிய வேண்டும். எதிர்காலம் எதை கொணரும் என்பதை நாம் அறியாமல் இருந்தாலும் ஒவ்வொரு மனிதரின் இதயத்திலும் வரவிருக்கும் நற்காரியங்களின் விருப்பமாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருப்பதுதான் எதிர்நோக்கு.
ஆங்கிலத்திலே ஹோப் என்று நாம் சொல்லுகிறோம். இன்றைய அருளின், இறை அருளின் எதிர்நோக்கை நிறைவாக காணும் நாம் எதிர்நோக்கின் அடையாளங்களாக இந்த உலகத்திலே வலம் வர அந்த திருத்தந்தை நமக்கு அழைப்பு விடுத்து சென்றார். எதிர்நோக்கு என்பது வெறும் விருப்பங்களும் ஆசைகளும் அல்ல, கனவுகள் மட்டுமல்ல. அது உள்ளத்தில் ஆழ பதிந்தது. தளராத முனைப்பிற்கு பிறப்பு கொடுப்பதுதான் எதிர்நோக்கு என்று நாம் பார்க்கின்றோம். நம்பிக்கைக்கும் எதிர்நோக்குக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. faith and hope are very much connected. இறை வெளிப்பாட்டையும் அதில் வெளிப்படுத்தப்படும் செய்திகளையும் ஏற்பது நம்பிக்கை. அதே வேளையில் வெளிப்படுத்தப்பட்ட அந்த செய்தி உறுதியாக நிறைவேறும் என தளராத நம்பிக்கையோடு காத்திருப்பதுதான் எதிர்நோக்கு என்று அந்த ஜூபிலி ஆணை மடலானது நமக்கு கூறுகிறது. திருவிவிலியம் எடுத்துரைக்கும் எதிர்நோக்கு உலகை மட்டும் சார்ந்தது அல்ல. ஏதோ நம்ம ஆசைப்படுறோம் இப்படி பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. அதையும் தாண்டியது, மேலுலகை சார்ந்தது, கிறிஸ்துவை மையமாக கொண்டது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இயேசு வாழ்ந்த காலத்தில் அன்றும் சரி இன்றும் சரி இந்த மக்கள், இத்தகைய மக்கள் இருக்கின்றார்கள். ஒடுக்கப்பட்டோர், ஓரம் கட்டப்பட்டோர், அனாதைகள், விதவைகள், ஏழைகள், நோயுற்றோர், கைம்பெண்கள், இவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் கொடுத்த எதிர்நோக்கு எது என்றால் இறை ஆட்சி. அவர் எப்படி எதிர்நோக்கை கொடுத்தார் என்றால் இறை ஆட்சி வழியாகத்தான் அந்த மக்களுக்கு எதிர்நோக்கை கொடுத்தார். இன்று வாழக்கூடிய சூழ்நிலையிலும் அந்த எதிர்நோக்கு பலதரப்பட்ட மக்களுக்கு தேவைப்படுகிறது. பொருளாதாரத்திலே மிளிர்ந்தவர்கள், தளிர்ந்தவர்கள், கல்லாமையினால் பாதிக்கப்பட்டவர்கள், நோயுற்றோர், புலம்பெயர்ந்தவர்கள், இன்னும் குறிப்பாக முதியவர்களுக்கு எதிர்நோக்கு தேவைப்படுகிறது என்று மறைந்த திருத்தந்தை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு குழுவை எடுத்து அவர்களுக்கு எப்படி அன்னை மரியாள் துணை நின்றார், எதிர்நோக்கியின் அடையாளமாக விளங்கினார் என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று முதியவர்களுக்கு அன்னை மரியாள் எப்படி துணை நின்றார் என்பதைத்தான் சிந்திக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மேற்கொண்ட அனைத்து மக்களுக்குமே எதிர்நோக்கு கொடுக்கப்பட வேண்டியது என்றாலும் முதியவர்களுக்கு, வயது வந்தவர்களுக்கு, மரண தருவாயில் இருப்பவர்களுக்கு எதிர்நோக்கு இன்னும் அதிகமாகவே தேவைப்படுகிறது. மரியாள் எப்படி எதிர்நோக்கை கொடுத்தால், துணை நின்றால் என்பதை அறிவதற்கு முன்பாக வயது வந்தவர்களை, முதிர்ந்தவர்களை ஆண்டவர் எப்படி வன்மையாக, வளமையாக, வலிமையாக பயன்படுத்தினார் என்று அறிந்து கொள்வது நல்லது என்று நான் நினைக்கின்றேன். நோவாவை பெட்டகம் செய்ய சொன்னார் இல்லையா? அப்பொழுது வயது என்ன தெரியுமா அவருக்கு? 600. நாமெல்லாம் சலித்துக் கொள்கிறோம், 70 வயதாயது விட்டு ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார். ஆண்டவரின் கருவியாக உன்னை பயன்படுத்துவதற்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார், நீ ஒத்துழைத்தால். 600 வயதிலே நோவாவை பெட்டகம் செய்ய ஆண்டவர் அழைத்தார் என்று பார்க்கிறோம். ஆபிரகாமை அழைத்த பொழுது வயது 75, மொய்சனை அழைத்த பொழுது அவருக்கு வயது 80 என்று நாம் பார்க்கிறோம். காலேப் என்கின்ற மனிதனை அழைக்கின்றார், அவருக்கு வயது 85. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தியிலே அன்னா என்கின்ற இறைவாக்கினரை பற்றி பேசப்படுகிறது. அவருக்கு வயது 84 என்று லூக்கா நற்செய்தியாளர் பதிவு செய்திருக்கின்றார். இன்னும் நிறைய பேரை நாம் சொல்லலாம். ஆபிரகாம் எடுத்துக்கலாம், சாராளை எடுத்துக்கலாம். இவரெல்லாம் வயது முதிர்ந்தவர்கள் தான். எலிசபெத் அம்மாள், சக்கரியா, இவர்களும் வயது முதிர்ந்தவர்கள் தான். ஆனால் இவர்கள் எல்லாம் ஆண்டவர் பயன்படுத்தினார் என்று நாம் பார்க்கின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. இறை வார்த்தை இந்த முதியவர்களை பற்றி என்ன சொல்லுகிறது என்று நாம் அறிந்து கொள்ளலாமா? விவிலியம் என்ன சொல்லுகிறது, முதியவர்களை பற்றி என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்க்கின்ற பொழுது யோபு ஆகமம், யோபு நூலிலே 12வது அதிகாரம் 12வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: முதியோரிடம் ஞானம் உண்டு, ஆயுள் நீண்டோரிடம் அறிவு உண்டு என்று சொல்லப்படுகிறது. அதே யோபு ஆகமம் 32வது அதிகாரத்திலே சொல்லுகிறது எல்லா முதியவர்களும் ஞானிகள் இல்லை என்று சொல்லுகிறது. உண்மைதானே? சங்கீதம் 71:9 இப்படி சொல்லுகிறது: முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும் ஆண்டவரே, என் ஆற்றல் குன்றும் நாளில் என்னை கைவிட்டு விடாதேயும். எல்லா
முதியோர்களுடைய வேண்டுதல் இப்படி தானே இருக்கும். ஆண்டவரே என்னை தள்ளி விட்டுறாதீங்க, என்னை கைவிட்டுறாதீங்க ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைக்கு நல்ல அறிவை கொடுங்க, இந்த பையனுக்கு நல்ல புத்தியை கொடுங்க, அவன் தானே என்னை பாதுகாக்கணும் அப்படின்னு மன்றாடக்கூடிய அந்த சங்கீதக்காரனை நாம் பார்க்கிறோம். அதே சங்கீதம் 71:18 இப்படியாக கொடுக்குது. கடவுளே, என் இளமை முதல் எனக்கு கற்பித்து வந்தீர், உம் கைவன்மையையும் ஆற்றலையும் வரக்கூடிய தலைமுறையினருக்கு நான் எடுத்துரைக்கக்கூடிய ஆற்றலை எனக்கு தாரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகளாகவும் 16:31 நரைமுடியை பற்றி பேசுகிறது. பாருங்க, பைபிள் எவ்வளெல்லாம் பேசியிருக்குதுன்னு. நரைமுடியை பற்றி பேசுகிறது. நாம் டையடித்துக் கொள்கிறோம், ஆனால் நரைமுடியை பற்றி என்ன சொல்லுகிறது? நான் நரைமுடியை மதிப்பிற்குரிய மணிமுடி, அது நேர்மையான நடத்தையால் வரும் பயன் என்று சொல்லுகிறது. சாலமோனின் ஞானம் என்று ஒரு நூல் இருக்கிறது, அதிலே பார்க்கிறோம். முதுமைனா என்ன? நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம் வயசாயிட்டுனா முதுமை அப்படின்னு கிடையாது. 2 விஷயங்களை இந்த முதுமைக்கு அட்ரிபியூட் பண்ணி இந்த வாசகம் சொல்லுகிறது. 4வது அதிகாரம் 8வது வசனம், முதுமையின் மதிப்பு நீடிய வாழ்வினால் வருவது அல்ல, ஆண்டுகளின் எண்ணிக்கையும் அதற்கு அளவுகோல் அல்ல. 2 விஷயங்கள் என்ன சொல்றார் பாருங்க. ஞானமே மனிதருக்கு உண்மையான நரைதிரை. ஞானம் இருக்குதா, உண்மையிலேயே நீ முதுமை அடைந்திருக்கிறாய். இன்னொன்னு சொல்லுது, குற்றமற்ற வாழ்வு இருந்தால் உண்மையான பழுத்த முதுமை என்று சாலமோனுடைய ஞானம் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். எசாயா இறைவாக்கினுடைய ஏட்டுச்சுருள் 46:4 இப்படியாக சொல்லுகிறது. நம்முடைய மனதிற்குள்ளே கலக்கம், அச்சம், பயம், நம்முடைய பிள்ளைகள் கடைசி வரை நம்ம வைத்து காப்பாற்றுவாங்களா? ஒரு வயதுக்கு ஒரு வேளைக்காவது கஞ்சி ஊற்றுவாங்களா அப்படிங்கிற அங்கலாய்ப்பு இருக்கிறது. பயம் நம்மை கவ்வுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் முதுமை வரைக்கும் நான் உங்களை தாங்குவேன், நரை வயது வரைக்கும் உங்களை நான் சுமப்பேன், உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன், நானே உங்களை சுமப்பேன், நானே உங்களை விடுவிப்பேன் என்று சொல்றார். எவ்வளவு ஆறுதலான வார்த்தைகள் பார்த்தீங்களா? இந்த உலகம் உங்களை கைவிடலாம், ஆண்டவர் சொல்றாரு எப்படியோ, வேற யார் வழியாவோ, மகன் உன்னை கைவிட்டாலும் பரவாயில்ல, உன் மருமகள் உன்னை கைவிட்டாலும் பரவாயில்லை, உன்னை நான் சுமப்பேன், உன்னை விடுவிப்பேன். 2 முறை வருகிறது இந்த சுமப்பேன் என்கின்ற வார்த்தை. இன்னொரு புத்தகம் இருக்கிறது விவிலியத்தில், சீராக்கின் ஞானம் என்று. அந்த விவிலியத்தில் பிராக்டிக்கல் பாயிண்ட்ஸ் பிள்ளைகளாகிய உங்களுக்கும் சரி, முதியவர்களாகிய உங்களுக்கும் சரி என்ன வார்த்தைகள் சொல்லப்படுகிறது என்ன பாருங்களேன். சீராக்கின் ஞானம் 3வது அதிகாரம் 3வது வசனம், தந்தையரை மதிப்போர் பாவக்கழுவாய் தேடிக்கொள்கின்றனர். வேற ஒண்ணுமே செய்ய வேண்டியதில்லப்பா, நீ எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் பரவாயில்ல, நீ உன்னுடைய தந்தையை காப்பாற்றினால், தந்தையை மதித்தாலே உனக்கு பாவத்திலிருந்து கழுவாய் கிடைக்கும். எவ்வளவு அருமையான வசனம் பாருங்க. நம்ம செய்கிறோமா பாருங்க. 3:8 சொல்லப்பட்டிருக்கிறது, சொல்லாலும் செயலாலும் உங்கள் பெற்றோர்களை மதியுங்கள். சொல்லுவது எளிது, செயலில் செய்வது கடினம். அதே 3வது அதிகாரம் 12, 13 வசனங்கள் இப்படி சொல்லுகிறது, குழந்தாய் உன் தந்தையின் முதுமையில் அவருக்கு உதவு. அவ்வளவு வெளிப்படையா சொல்றாரு பாருங்க ஆண்டவர். உன் தந்தையின் முதுமையில் உதவுறீங்களா? யோசிச்சு பாருங்க. அவர் உள்ளத்தை புண்படுத்தாதே, அவரது அறிவாற்றல் குறைந்தாலும் பொறுமையா இரு. நம்ம சொல்றோம் இல்லையா, பெருசு வாயை மூடு, உனக்கு என்ன தெரியும்? இந்த உலகம் அப்படித்தானே ஓடிக்கொண்டிருக்கிறது அன்பர்களே. உனக்கு என்ன தெரியும்? வயசாயிடுச்சுமா, பேசாம கடம்மா, மூளையில பிசாம கடம்மா, வாயை மூடுமா. ஆண்டவர் சொல்றார், அது 2வது குழந்தை பருவம் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்றார், அவர்களை பொறுமையாக நடத்து அப்படின்னு சொல்றார். இளமை மிடுக்கில் இருப்பதால் அவரை இகழாதே. இன்னைக்கு எனக்கு வலிமை இருக்கிறது அப்படிங்கிறதுக்காண்டி வயசானவங்களை போய் நீ திட்டாதே, அவரை இகழாதே. இளமை மிடுக்கினால் அவரை இகழாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, 3:14 மீண்டுமாக சொல்லுகிறது, தந்தைக்கு காட்டும் பரிவு உன் பாவங்களுக்கு கழுவாயாக அமையும் என்று சொல்லி. புதிய ஏற்பாட்டிலே தீமோத்தேயுக்கு எழுதிய 1 திருமுகம் 5வது அதிகாரம் 1 வசனம் இப்படி சொல்லுகிறது, முதியோரிடம் கடுமையாயிராதே, முதியோரிடம் கடுமையாயிராதே, அவர்களை தந்தையராக கருதி ஊக்குவி. என்கரேஜ் தம், டோன்ட் டிஸ்கரேஜ் தம், என்கரேஜ் தம் அப்படின்னு சொல்லி புனித பவுலுடைய சொல்வதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இறைவாக்கினுடைய பின்னணியிலே மரியாள் எப்படி முதியோர்களுக்கு துணையாக இருந்தார்? 3 நிகழ்வுகள் தான், அதை சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். அதிகம் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது, நாம் வாசிக்கப்படவில்லை. இருந்தாலும் அன்னை மரியாளும் எலிசபெத் அம்மாவுடைய சந்திப்பு தான் முதலாக நமக்கு வரக்கூடிய நிகழ்வு இல்லையா?
வயது முதிர்ந்தவர், கருவுற இயலாதவர், காலந்தப்பி அவர் கருவுற்றார். இந்த உலகமானவரை தூற்றிருக்க வேண்டும், ஏளனம் செய்திருக்க வேண்டும். ஒருவேளை அந்த அம்மா வெட்கப்பட்டு கொண்டு நாணி கோணி வீட்டுக்குள்ளேயே அமர்ந்திருந்திருக்க வேண்டும். இருப்பினும் இறை வெளிப்பாட்டு செய்தியை கேட்ட அந்த அன்னை மரியாள் அந்த வயது முதிர்ந்த அன்னை எலிசபெத்துக்கு, தன்னுடைய உறவினர் எலிசபெத்துக்கு உதவி செய்ய விரைந்தார் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. விரைந்தார் என்கின்ற அந்த ஒரு சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்றால், இறை ஏவுதலுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார் என்றும், தாராள மனதுடன் அவர் சென்றார் என்றும், வித் இன்ட்ரெஸ்ட். ஏதோ வேண்டாம் இருப்பா, அந்த கிழவிக்கு போய் வேலை செய்யுமா, இது வேறையா, இந்த நேரத்தில் நான் போய் செய்யணுமா அப்படிங்கிறது கிடையாது. மரியாளுடைய தாராள மனநிலையை அது காண்பிப்பதை நாம் பார்க்கிறோம். இது ஒரு சாதாரண நிகழ்ச்சி தான், அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? நீங்களாம் அன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகளை பெற்றெடுக்கின்ற பொழுது தாய் அங்கே போய் இருக்கிறீங்க, 3 மாதம் 4 மாதம் அந்த குழந்தைக்கு குளிப்பாட்டுறீங்க, எல்லாம் செய்கிறீங்க. ஒரு சாதாரண விஷயம், பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதை எந்த மனநிலையோடு செய்கிறோம், அதைத்தான் நாம் அன்னை மரியாளிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அன்னை மரியாளிடம் இருந்த மனநிலை என்னன்னு சொன்னாக்கா, மென்மையான மனது, பிறருக்கு உதவக்கூடிய இந்த நற்பண்பு, தாராள குணம், தன்னலம் கருதாத தியாக உள்ளம், இவைகளெல்லாம் அன்னை மரியாளிடமிருந்து நான் உறிஞ்சு கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அதை வெளிப்படுத்த வேண்டும் என்று தான் இன்றைய நாள் நமக்கு நினைவூட்டுகின்றது. மரியாளும் தானே ஒரு கர்ப்பிணி தானே. ஆமாம், எனக்கு நான் இப்போ கர்ப்பிணியாக இருக்கிறேன், நீங்கள் போக மாட்டாங்க பார்த்தீங்களா, பஸ்ஸில் போக மாட்டாங்க, ஒருவேளை காரில் போவாங்க. அந்த காலத்தில் கரடு முரடான பாதையிலே தானும் கற்பவிதியாக இருந்த பொழுது அன்னை மரியாள் துணிந்து சென்றார் என்றால் அவருடைய அந்த பரந்த மனத்தை நாம் கடனாக பெற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா? இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம், இந்த நற்செய்தி வாசிக்கப்பட்ட மனிதர் சிமியோன். அவரும் ஒரு வயசானவர், கோவிலுக்கு செய்ய வேண்டிய இந்த காரியங்கள் எல்லாம் நிறைவேற்ற வருகின்ற பொழுது அவரும் அங்கே வராரு. அவர் இந்த மீட்புக்காக காத்திருந்தார் என்று இந்த நிகழ்வானது கூறுகிறது. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிடி நோகுதடி என்கின்ற நிலையிலே அந்த வயதான மனிதர் காத்திருந்திருக்க வேண்டும். அவ்வளவு மகிழ்ச்சி, அந்த குழந்தை இயேசுவை கையிலே ஏந்தியவுடன் அவ்வளவு மகிழ்ச்சி, ஆர்ப்பரிக்கின்றார், கடவுளை புகழ்ந்து பாடுகின்றார். என்னுடைய கண்கள் மீட்பை கண்டு கொண்டன. மீட்பு என்பது எதுவுமே கிடையாது, நம்ம இயேசுதான் மீட்பு, மீட்பு தான் இயேசு, வேறு எதுவுமே கிடையாது. அதை பார்த்த மாற்றத்தில், அதை கண்டுகொண்ட மாற்றத்தில் அவர் துள்ளி குதித்திருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளின் கண்கள் மீட்பை கண்டுகொண்டன என்று சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவதாக ஒரு சில விஷயங்கள் நம்ம கடந்து போய்விடலாம். அவர் ஆட்சி கூறுகிறார். ஒருவேளை சூசேப்பிற்கு ஆட்சி கூறியிருக்கலாம், மரியாளுக்கு ஆட்சி கூறியிருக்கலாம், அந்த குழந்தைக்கும் ஆட்சி கூறியிருக்க வேண்டும். நல்ல பழக்கம் உண்டு. நம்முடைய இதெல்லாம் மறைந்து விட்டது. பெரிய நாள், நல்ல நாள், பிறந்த நாளில் அந்த நாளிலே பெரியவர்களிடம் போய் ஆசி வாங்குவாங்க. என்னுடைய தாய் ஒரு இந்து சகோதரி, கன்வெர்ட் ஆனவங்க தான், 89 வயசில் படுத்து கொண்டிருக்கின்றார்கள். அவரை பார்ப்பதற்கு அவருடைய அக்கால் மகள்கள், அண்ணன் மகள்கள் எல்லாம் வருவாங்க. வீட்டை விட்டு நகருகின்ற பொழுது சாஷ்டாமாக முட்டி விழுந்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குறாங்க. நம்மளாம் இருந்த பழக்க வழக்கம் தான், ஆனால் இன்றெல்லாம் மறைந்து விட்டது. இன்றெல்லாம் நவீன நாகரிகத்தில் இதெல்லாம் மறைந்து விட்டதை நாம் பார்க்கிறோம். ஆசி, பெரியவர்களுடைய ஆசி இளைஞர்களுக்கு தேவை என்பதை மறந்து விடாதீர்கள். 2 விஷயங்களை சொல்றார் இல்லையா? இந்த குழந்தை இஸ்ராயல் மக்களுடைய பலருக்கு வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருப்பான் என்றும், உன்னுடைய உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை நீங்களும் நானும் அந்த இடத்துல இருந்திருந்தோம் என்றால் அந்த சுமியோனை உற்று வச்சிருப்போமா? ஐயோ கிளடு பெருசு, என்னையா பேசுற நீ, நல்ல வார்த்தைகள் வாயிலிருந்து வராதா என்று கோபப்பட்டால் அன்னை மரியாள் சினந்து கொண்டாளா? இல்லை. அதைத்தான், இந்த மனதை தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வார்த்தையை இறைவாக்காகவும் அந்த மனிதரை இறை அடியாராகவும் கண்டுகொண்ட அந்த அன்னை மரியாளை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவது நிகழ்வுக்காக நாம் வருகின்ற பார்த்தோம்னு சொன்னாக்கா, அண்ணாவை பற்றி நாம் பார்க்கின்றோம். அண்ணாவும் 84 வயது இறைவாக்கினர் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரும் ஆண்டவரை போடுகின்றார்கள், அந்த குழந்தையை பற்றி பேசுகின்றார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த மனிதரை பற்றி, இந்த மனுஷனை பற்றி நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நோன்பிருந்து மன்றாடி திருப்பணி செய்து வந்தார் என்று சொல்லி. ஐயோ 85 வயசாச்சு, 84 வயசாச்சு, நம்மளெல்லாம் ஒன்றும் முடியாதுங்க, கையும் முடியலை காலும் முடியலை அப்படின்னு இல்லை. 84 வயதிலும் அவர் மன்றாடி திருப்பணி செய்து வந்தார் என்று கொடுக்கப்பட்டது. பெரியவர்களுக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், தோய்ந்து விடாதீர்கள், சோர்ந்து விடாதீர்கள், மனம் உடைந்து விடாதீர்கள். இவரெல்லாம் அவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார்கள். இவர்களைத்தான் அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையிலே சந்தித்தாள் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த 2 பேர் 3 பேருடைய நிகழ்வுகளிலே நாம் அன்னை மரியாளிடம் வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, மெச்சூர்டு ரிலேஷன்ஷிப்.
மெச்சூர்டு ரிலேஷன்ஷிப்பை தான் நம்ம அன்னை மரியாளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். இந்த உலகத்திலே இவ்வளவு விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் அன்னை மரியாளுடைய பார்வையிலே இந்த மனிதர்கள்லாம் உயர்ந்தவர்களாக விளங்கினார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஹோப் டஸ் நாட் டிசப்பாயிண்ட் என்ற செய்தி தான் இந்த நக்காலத்தில் நாம் கேட்கக்கூடிய செய்தி. எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது. அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில் அதைத்தான் நாம் மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த மனிதர்கள் எல்லாம் எதிர்நோக்கோடு இருந்தார்கள். கடவுளை காண்போம், மீட்பு வரும், நம்முடைய வாழ்க்கையிலும் அர்த்தம் உண்டு, அந்த மீட்பை நாம் கண்டு கொண்டு தான் நாம் கடவுளை அடைவோம் என்கின்றத நாளுக்காக காத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் அன்னை மரியாள் இவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றேன். அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, அன்னை மரியாள் நம்முடைய மறைந்த திருத்தந்தை சிம்பிளாக சொல்லுவார், கொஞ்சம் பேசுங்க, நிறைய கேளுங்க. கேளுங்கன்னா ஊரா ஓட்டு கதையும் ஊரா ஓட்டு கதையும் கிடையாது, அவளை பற்றி அவனை பற்றி கிடையாது, செவி கொடுங்களுங்கிறாரு. மற்றவர்கள் யாராக இருந்தாலும் சரி, சின்னவங்களாலும் சரி பெரியவங்களாலும் சரி, நம்ம நிறைய பேச விரும்புகிறோம், செவிமடுப்பதற்கு நமக்கு நேரம் இல்லை. அன்னை மரியாள் அதைத்தான் செய்திருப்பார்கள் நினைக்கிறேன். இந்த பெரிய மனிதர்கள், 3 மனிதர்கள், எலிசபெத் அம்மாள்கிட்ட அவங்க பேசிய கதைகள் எல்லாம் கேட்டிருக்க வேண்டும். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் அவர் உள்வாங்கி இருக்க வேண்டும். சிமியோன் சொன்ன விஷயங்களை அவர் வாங்கியிருக்க வேண்டும். அல்லது அன்னாள் சொன்ன விஷயங்கள் எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு அதிகமாக அவர்கள் கேட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். கொஞ்சமாக பேசியிருக்கிறாங்க, அதிகமாக கேட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இப்படியாகத்தான் அவர்கள் அந்த வயது முதிர்ந்தவர்களுக்கு துணையாக இருந்திருக்க வேண்டும். 3 மாதம் தங்கி இருந்திருக்காங்களே. இன்றைக்கெல்லாம் நாம் போகிறோம், விருந்தாளி வீட்டுக்கு போனோம்னு வச்சுங்க, கையை கழுவுற கூட நேரம் கிடையாது. போயிட்டு வரோம் சார், எங்களுக்கு வீட்டில் வேலை இருக்குது, பையன் வந்துடுவான், அவன் வந்துடுவான், எது நடக்கணும் அப்படின்லாம் சொல்லக்கூடிய காலகட்டத்திலே அந்த அம்மாள் எவ்வளவு 3 மாதங்கள் எலிசபெத் அம்மாளோடு தங்கி அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்தால் நான் பார்க்கிறேன். இப்படி தான் துணை நிற்க முடியும். நீங்கள் வாய் ஜாலத்தெல்லாம் கிடையாது, வாய்ச்சொல்லில் வீரர்கள் என்று நிறைய பேர் இருக்கின்றார்கள். அப்படி செய்வோம், இப்படி சொல்லிடணும். முதியோர்கள் அதிகமாக எதிர்ப்பது ஒன்றுமே கிடையாது. அன்புக்குரிய சகோதர சகோதரர்களை ஒரு சில விஷயங்களை சொல்லி நான் விடுகிறேன். பெரியவர்களை வந்து எனக்கு அதிகமாக ஈஸியாக நம்ம கொண்டு போய் முதியோர்களிடத்தில் விட்டுறோம் இல்லையா? காரணம் என்ன சொல்கிறாங்க தெரியும்? உணவு சம்பாதிக்கணும், தனி அறை கொடுக்கணும், எங்களுடைய ப்ரைவசி கெட்டு போயிடுது, நாங்கள் பேசுகிறதெல்லாம் அவங்க ஒட்டு கேட்குறாங்க, நாங்கள் பேசுறது கணவன் மணி ரூமில் உட்காந்துட்டு கேட்டு பேசினா கூட அவங்க அதில் இன்டர்ஃபியர் பண்ணுறாங்க, இந்த சனியை வச்சுட்டு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் நாம் கேட்கின்றோம். தன்னை இந்த புவி தெளித்த சர்வபர தேவன் உன்னை, தன்னை இந்த புவி கழித்த சர்வபர தேவன் உன்னை தாயாக ஆக்கி தந்தான் தான் பிறக்கும் முன்னே, தாயாக ஆக்கி தந்தான் தான் பிறக்கும் முன்னே, வண்ண வண்ணலி மலர் அன்னை மரினே, அன்னை மரினே.
ஆறாம் நாள் திருவிழா திருத்தேர் பவனிக்கு அன்போடு உங்களை அழைக்கின்றோம். வேலை நகரிலிருந்து ஒளிபரப்பு செய்யப்படக்கூடிய இந்த திருத்தேர் பவனியிலே தொடர்ந்து ஜெபித்து கொண்டு கலந்து கொண்டு திருத்தேர் பவனியினுடைய முழு பலனை பெற காத்திருக்கிற அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் திருத்தேர் பவனி அவ்வளவு அழகு நிறைந்ததாக மெருகேற்றப்பட்டதாக நம்முடைய வேலை நகரிலே நம்முடைய தாய்க்கு பெருமையும் மகிமையும் சேர்க்கக்கூடிய விதத்திலே நடந்து கொண்டிருக்கிறது என்பது அந்த தாயினுடைய அன்பு பிள்ளைகள் நாம் அனைவருக்குமே அத்தனை மகிழ்ச்சி. இதோ இன்றுமாக இயற்கை நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக இந்த திருத்தேர் பவனி நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு சகோதரிகள் காத்திருந்து முதல் 4 தேர்களை சுமந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். பார்ப்பதற்கே அவ்வளவு அழகான காட்சி இது. மிக்கேல் சமணஸ் ஆண்டவருடைய திருத்தேர், அதனைத் தொடர்ந்து புனித செபஸ்தியாருடைய திருத்தேர், அதனைத் தொடர்ந்து கோடி அற்புதர் புனித அந்தோனியாருடைய திருத்தேர், அதனைத் தொடர்ந்து திருக்குடும்பத்தின் பாதுகாவலர் புனித யோசேப்பினுடைய திருத்தேர், இறுதியாக 5வது தேராக நம்மையெல்லாம் அன்போடு அரவணைக்கும் ஆரோக்கிய தாய், அந்த ஆரோக்கிய அன்னையினுடைய திரு உருவம் இருக்கக்கூடிய இந்த திருத்தேர். எத்தனை பேருக்கு இந்த ஆரோக்கிய தாயினுடைய மகிமை அன்பு புரியாமல் இருக்கிறது? குறிப்பாக பிரிவினை சபையைச் சேர்ந்த சகோதர சகோதரிகள் அன்னையை ஏன் இப்படி வெறுக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் ஆரோக்கிய தாயானவள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தமிழகத்திலே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பகுதியிலேயே காட்சியளித்து, எப்பொழுதுமே அன்னை காட்சி கொடுத்த இடத்திலெல்லாம் அந்த தாயானவள் இயேசுவைத்தான் மையப்படுத்தி இயேசுவை கொடுத்திருக்கிறாரே தவிர என்றுமே தன்னை மையப்படுத்தியது கிடையாது. இந்த ஆரோக்கிய தாயை, அன்னை கன்னிமரியாவை ஏற்றுக்கொள்ள தயங்குபவர்கள் அம்மாவினுடைய அன்பை, அம்மாவினுடைய அந்த தியாகத்தை உணராதவர்களாகத்தான் இருக்க வேண்டும். அம்மா, அழகான வார்த்தை, எவ்வளவு அழகான வார்த்தை. ஒரு அழகான கவிதை சொல்லுகிறது, என் முகம் பார்க்கும் முன்னே, என் குரல் கேட்கும் முன்னே, என்னுடைய நிறம் அறியும் முன்னே, என்னுடைய குணம் தெரியும் முன்னே என்னை நேசித்த ஒரே இதயம் என் அம்மா மட்டுமே. இந்த வாக்கியங்கள், வார்த்தைகள் நம்முடைய ஆரோக்கிய தாய்க்கும் பொருந்தும். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளுடைய முகம், குரல், நிறம், குணம் எல்லாம் தெரிந்தும் நம்மை அன்பு செய்யக்கூடிய ஒரே இதயம் ஆரோக்கிய தாயினுடைய இதயம். ஒரு குழந்தை அம்மாவினுடைய கரங்களிலே இருக்கிற பொழுது அத்தனை மகிழ்ச்சியாக இருக்கிறது. வளர்ந்தவர் இப்படி சொல்லுகிறார், மீண்டும் ஒரு முறை குழந்தையாய் பிறந்து எல்லா கவலைகளையும் மறந்து உன் மடியில் தூங்க ஆசை அம்மா என்று.
அம்மாவை பிடிக்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது. பேசியும் புரியாத உறவுகளுக்கு மத்தியில் பேசாமல் புரிந்து கொள்ளும் ஒரே உறவு அம்மா. கேட்டும் கொடுக்காத மனிதர்கள் மத்தியில் கேட்காமலே கொடுக்கும் ஒரே உயிர் அம்மா. அம்மாவின் கைக்குள் குழந்தையாய் இருந்தவரை எல்லாமே அழகாய் தெரிந்தது. உயிருக்குள் அடை காத்து உதிரத்தை பாலாக்கி பாசத்தில் தாலாட்டி பல இரவுகள் தூக்கத்தை தொலைத்து நமக்காகவே வாழும் நாம் கண்கண்ட தெய்வம் அம்மா. இப்படி அம்மாவை பற்றி அவ்வளோ அழகான கூற்றுகள், அழகான அனுபவங்கள், இவை அத்தனையும் நம்முடைய ஆரோக்கிய தாய்க்கு பொருந்தும். எல்லா பிள்ளைகளும் இதோ இந்த வேலை நகரிலே கூடி வந்து இந்த தாயினுடைய திருமுகத்தை பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு ஒரே காரணம் இந்த தாயினுடைய அன்பு. நாம் எவ்வளவு பாவிகளாக இருந்தாலும், எவ்வளவு தவறுகளை செய்திருந்தாலும், அந்த தவறுகளையெல்லாம் பெரிதுபடுத்தாது தன்னுடைய மகனிடத்திலே என்னுடைய மகன் இவன், என்னுடைய மகள் இவள் என்று சொல்லி நமக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே ஆன்மா நம்முடைய அன்னை கன்னிமரியா மட்டுமே. அப்படிப்பட்ட அன்னையினுடைய திருமுகத்தை பார்த்து ஆறுதலடைய வந்திருக்கிறவர்கள் ஏராளம். இதோ இந்த வேலை நகரிலே வந்து இந்த திருத்தேர் பவனியிலே கலந்து கொள்ள முடியவில்லையே என்று ஏங்குகிற உங்களுக்கெல்லாம் இதோ இந்த திருத்தேர் பவனியானது ஒரு பெரிய அருளை, ஆசீர்வாதத்தை, அன்னையினுடைய அன்பை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்க்காலாக இருக்கிறது. திருத்தேர் பவனியிலே கலந்து கொண்டு திருத்தேர் பவனியை உங்களுடைய வீடுகளிலே இருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு உறவுகளே, நாம் அனைவரும் இதோ இந்த அம்மாவினுடைய அன்பை போற்றவும், இந்த அம்மாவினுடைய அன்புக்காக நன்றி சொல்லவும், இந்த அம்மா தொடர்ந்து நமக்காக செய்யப்போகிற அத்தனை அதிசயமான காரியங்களை எண்ணி வியந்து ஆரோக்கிய தாயை போற்றவுமாக மீண்டுமாக ஒரு ஆண்டு பெருவிழா. இந்த ஆண்டு பெருவிழாவினுடைய 6வது நாள். இதோ நாம் தொடர்ந்து இந்த அன்னையை போற்றியும் புகழ்ந்தும் இந்த அன்னைக்கு நன்றி சொல்லியும் இதோ இந்த அன்னை நமக்காக ஆண்டவரிடமிருந்து பெற்று தருகிற அத்தனை அருளையும் ஆசீர்வாதங்களையும் இந்த திருத்தேர் பவனியின் வழியாக பெற்றுக்கொள்வோம்.
Dear viewers, so happy to help you to view the car procession of the 6th day celebration. You will be happy to pray during this car procession and witness from your houses the faith and love towards our mother, Mother of Good Health, Mother of Velankani. The Protestants, they don't understand the importance of Mother Mary. They speak about the prostitute in the Bible, but they don't speak about, or they are reluctant in speaking about Mother Mary. It is strange. Mother is a person so precious for us, our own carnal mother, so precious, and Mother of Jesus is also so precious as our own carnal mother. One child writes a poem about mother. My mother is the best. She never ever rests. She works hard every single day to make my day very bright. It is true. Our Mother Mary is the best. She never ever rests. She protects us every day, every single day, to make our day very bright. Mother, there are 6 letters in this word. M stands for Mother meets all our needs, takes care of us, and meets all our needs. O, Mother observes us, observes our growth, our behaviors, our attitude, and our face. Mother observes our faces, observes our eyes. Mother teaches us lot of things, lot of new things. H, Mother helps us in all the way possible. Helps us to overcome all our fears. Helps us to grow in our personality. E, Mother encourages us when we are exhausted, encourages us. Our Mother respects us always, whether we make mistake, whether we fail. Mother respects us. All these 6 qualities of Mother we can apply to our Mother Mary, Mother of Good Health, Mother of Velankani. Mother of Velankani meets all our needs. That's why so many children of our Mother of Velankani are here from all over India to see her face, to pray for their needs, believing strongly that Mother Mary will meet all their needs. Mother Mary observes us, observes our growth, our life, our family, our profession, our business, etc. Mother Mary teaches us lot of things. Teaches us to be good,
people to be good disciple of her son. Mother Mary helps us in all the way possible, helps us to grow. Mother Mary encourages us when we are exhausted, when we are tired. This festival encourages us. Mother Mary respects us always, whether we sin, whether we fail, whether we make mistake. Our Mother of Velankani is there to intercede for us. When we regret for our mistakes, when we regret for our failures. Being the 6th day of novena, I am going to recite for you the novena prayer of the 6th day, so that we pray to our Mother, Mother of Velankani, for our families and for our parishes. O Immaculate Mother, who can ever describe your renowned fame? The God of heaven came to this earth through you, bearing Jesus in you. You gave him your whole self to form his human body. Virgin Mother of God, we praise you and pay our homage to you. You who reside in heaven with your divine Son are our sweetness. You who radiate the light of the eternal light are our guide. We pray you to teach us to love your divine Son more and more. We acknowledge him to be our King and you to be our Queen. He is our mediator between the Heavenly Father and the human race. You are the mediatrix between our Lord and us, the poor sinners. Jesus is the way and you are its entrance. O fair flower of the race of David, through you our Creator became our Redeemer. The God of all present carried in your blessed womb. The God who feeds all was fed by you. Most noble Mother, all generations call you blessed. We pray you to show your motherly love towards us, your poor children, and to lead us to eternal salvation. Amen. அன்னையின் அன்பு பிள்ளைகளே, இதோ நீங்கள் அனைவரும் இதோ இந்த நேரத்திலே வேலை நகரிலே இருந்து வேலை நகர் வீதிகளிலே உலா வருகின்ற இந்த திருத்தேர் பவனியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை ஆர்வம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் இந்த திருத்தேர் பவனியை உங்களுடைய வீடுகளிலிருந்து, நீங்கள் பணி செய்யக்கூடிய இடங்களிலிருந்து, பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இடங்களிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுது 6ஆம் நாள் நவநாள் ஜெபத்தை உங்களுக்காக இந்த நேரத்திலே ஜெபிக்கிறோம். அன்பார்ந்த அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இதோ இந்த நேரத்திலே அன்னையினுடைய ஆரோக்கிய தாயினுடைய பரிந்து பேசுதல் நமக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் நம்முடைய பங்குகளுக்கும் நம்முடைய மறைமாவட்டத்திற்கும் கிடைக்க, நம்முடைய மாநிலத்திற்கும் கிடைக்க சிறப்பாக ஜெபிப்போம். இறை மக்களால் போற்றப்படும் அமல ஆரோக்கிய அன்னையே, உமது நிகரற்ற புகழினை எடுத்துரைக்க எவரால் இயலும்? மனுவான இறைவன் உம் வழியாக வன்றோ உலகிற்கு மீட்பளித்தார். என்றும் கன்னிமைக்கு பழுதின்றி கடவுளின் தாயாக விளங்குகின்றீர். உம்மை வாழ்த்துகிறோம். ஓ விண்ணகத்தில் வீற்றிருக்கும் எங்கள் இன்பமே,
இறை ஒளியை அள்ளி வழங்கிடும் குளிர் நிலவே, உண்மை வழிகாட்டும் விண்மீனே, உம் கரங்களில் தவழும் அன்பு குழந்தையை ஆராதித்து உம்மை வணங்குகிறோம். இயேசு எங்களின் அரசர், நீர் எங்களின் அரசியாயிருக்கிறீர். அவர் எங்களின் ஆண்டவர், நீர் எங்களின் தாயாக இருக்கிறீர். விண்ணக தந்தைக்கும் மனிதருக்கும் இடையே நடுவராயிருக்கிறார் கிறிஸ்து. உமது திருமகனுக்கும் எங்களுக்கும் இடையே நீர் நடுவராக உள்ளீர். இயேசு விண்ணகத்தின் வழியாக இருக்கிறார், நீர் அதன் வாயிலாக உள்ளீர். ஓ பேறு பெற்ற இஸ்ராயேல் குலமகளே, அருளின் இருப்பிடமே, படைத்த இறைவனை எங்களின் மீட்பராக ஈன்றெடுத்தீர். உலகமே கொள்ள முடியாதவரை உமது திருவயிற்றில் தாங்கினீர். உயிர்களுக்கு உணவூட்டுகிறவருக்கு நீர் பாலூட்டி வளர்த்தீர். இதனால் அன்றோ எல்லா தலைமுறைகளும் உம்மை பேருடையாள் என்று வாழ்த்துகின்றன. உம் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசியருளும். அவரை அன்பு செய்து வாழ வரம் தாரும். அவரோடும் உம்மோடும் விண்ணகத்தில் முடிவில்லா இன்பமடைய அருள் தாரும். எங்களுக்கு பாதுகாவலியான புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்னையின் அன்பு பக்தர்களே, அன்பு பிள்ளைகளே, இதோ அன்னையினுடைய 6ஆம் நாள் திருத்தேர் பவனி ஆண்டவருடைய அருளோடு இயற்கையினுடைய ஒத்துழைப்போடு சிறப்பாக நடந்தேறி கொண்டிருக்கிறது. ஆண்டவரை போற்றுவோம். நம்முடைய அன்னை ஆரோக்கிய தாயை போற்றுவோம், புகழ்வோம். அந்த தாய்க்கு நன்றி சொல்லுவோம். இதோ இன்றுமாக கடவுள் நம் கூடவே இருந்து இந்த அற்புதமான திருத்தேர் பவனியை கண்டுகளிப்பதற்கு, திருத்தேர் பவனியின் வழியாக அருள் வரங்களை பெற்றுக்கொள்வதற்கு கடவுள் துணை செய்திருக்கிறார். Dear brothers and sisters in Christ Jesus, before we end this day, we would like to pray night prayer with you. Let us thank our Lord, thank our Mother for all the blessings showered from the beginning of this wonderful new day. And God accompanied us wherever we went, showered His choicest blessings upon us in whatever we did. So let us thank our Father, our God. Heavenly Father, as I lay down to rest, we thank you for your constant protection and presence throughout this day. In your love and mercy, surround us with your peace and guard our heart and mind. Soothe any pain, whether physical, mental, or spiritual, and grant us a deep sense of tranquility. Protect us from all fear, anxiety, and the snares of the enemy, and let nothing disturb the rest we need. We entrust our loved ones into your care as well, watching over them and keeping them safe from harm. Please forgive us for our shortcomings today and help us to be a better persons tomorrow. I rest in the assurance of your mighty protection and unwavering love. In Jesus' name we pray. Amen. We wish you a very good and pleasant night. Before we end this beautiful and grace-filled day, let us thank our God, let us thank our Lord Jesus, let us thank our Mother, let us thank the nature, let us thank all the people who helped us to have
today's car procession in a meaningful way. அன்னையின் அன்பு பக்தர்களே, இந்த நாள் முடிவுறும் வேளையிலே நாம் அனைவரும் இணைந்து இந்த நாளுக்காக நன்றி சொல்லி இந்த நாள் முழுவதுமாக கடவுள் நம் கூடவே இருந்து நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், வழிநடத்தி இருக்கிறார். அப்படிப்பட்ட அன்பு இறைவனுக்கு நன்றி சொல்லி இந்த இரவு ஜெபத்தை என்னோடு சேர்ந்து ஜெபிக்க அன்போடு அழைக்கிறேன். என்றும் வாழும் அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் உம்மிடம் திரும்பி வர உமது மென்மையான தெளிவான குரலை நாடுகிறோம். நீர் பேசுவதை நாங்கள் கேட்கும்போது உமது புனித விருப்பத்தை தழுவதற்கும் உமது தெய்வீக இரக்கத்தின் கருவியாக மாறுவதற்கும் உமது கட்டளைகளை பின்பற்றுவதற்கான வல்லமையும் எங்களுக்கு தந்தருளும். ஆறுதலுக்காகவும் அரவணைப்பிற்காகவும் குணப்படுத்துதலுக்காகவும் தவித்து வேதனையுறும் எங்களை கண்ணோக்கி உம் கை வேலைப்பாடுகளான களிமண்ணான எங்களுக்கு உமது ஆவியை ஊற்றி புத்துயிர் பெற செய்யும். ஒவ்வொரு நாளும் எங்களை கண்ணின் மணி போல காத்து அரவணைத்து பாதுகாத்து வழிநடத்தி வரும் அன்பு இறைவா, இன்று இரவு எங்களுக்கு ஆழ்ந்த உறக்கத்தையும் மன அமைதியையும் தந்தருளும். நாளைய தினத்தை உம் ஆசீரால் நிரப்பியருளும். நன்றி ஆண்டவரே. எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை மிக்க தூய திருநாமத்திலும் அவருடைய புனித தாயான எங்கள் ஆரோக்கிய தாயினுடைய பரிந்துரையின் மூலமாக இவை அனைத்தையும் தாழ்மையோடு தந்தரள ஜெபிக்கிறோம். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். எங்களுக்கு பாதுகாவலியாக இருக்கக்கூடிய புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்னையின் அன்பு பக்தர்களே, அன்பு பிள்ளைகளே, இதோ இந்த புனிதமான தேர்பவனி நிறைவுறுகின்ற இந்த நேரத்திலே ஆண்டவரை நன்றியோடு நினைத்து பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன் இன்றுமாக இந்த அற்புதமான திருத்தேர் பவனியை நடத்துவதற்கு இயற்கையை நமக்கு ஏதுவாக அமைத்து கொடுத்து ஆசீர்வாதத்தை அள்ளித்தந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆரோக்கிய தாயானவள் இதோ மீண்டுமாக வேலை நகர் வீதிகளிலே வலம் வருவதற்கு ஆரோக்கிய தாய் எல்லா விதத்திலும் துணையாக இருந்து நமக்காக பரிந்து பேசி எல்லா விதமான அருள் வரங்களையும் பெற்று தந்திருக்கிறார். ஆரோக்கிய தாயை நன்றியோடு நினைத்து அன்னைக்கு நம்முடைய நன்றியை சமர்ப்பிப்போம். இதோ இன்றைய திருத்தேர் பவனி இவ்வளவு சிறப்பாக பக்தியோடு நடந்ததற்கு எத்தனையோ நல்ல உள்ளங்கள் காரணம். குறிப்பாக நம்முடைய பேராலயத்தின் அருட்தந்தையர்கள் அனைவரும் திருத்தேருக்கு முன்னால் நடந்து வந்து ஜெபித்து கொண்டு இந்த திருத்தேர் பவனி சிறப்பாக நடக்க வேண்டும் என்று அவர்கள் நடந்து வந்து ஜெபித்திருக்கிறார்கள். எனவே பேராலய அருள் பணியாளர்கள் அனைவருக்கும், தஞ்சாவூர் மறை மாவட்டத்தைச் சேர்ந்த அருள் பணியாளர்கள் பல்வேறு விதங்களிலே இந்த திருத்தேர் பவனிக்கு திருத்தேரை சுமப்பதற்கு ஆள் எடுக்கின்ற அந்த செயலிலும், அதே போல் இந்த திருத்தேர் பவனி சிறப்பாக நடைபெற வேண்டும் என்ற எண்ணத்திலும் அயராது உழைத்திருக்கிற அத்தனை அருள் பணியாளர்களுக்கும், திருத்தொண்டர்கள், அருட்சகோதரிகள் அனைவருக்கும் பாடல்கள் பாடி ஜெபித்து திருத்தேர் பவனியை பக்திமயமாக மாற்றி கொடுத்த அனைவருக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லுவோம். திருத்தேரினை 5 திருத்தேர்களையும் பக்தியோடு மரியே வாழ்க என்று சொல்லி சுமந்த அத்தனை சகோதரிகளையும் சகோதரர்களையும் நன்றியோடு நினைத்து பார்ப்போம். அவர்களுக்காக ஜெபிப்போம். இந்த திருத்தேர் பவனிக்காக ஒத்துழைப்பு கொடுத்த தன்னார்வ பணியாளர்கள், தஞ்சாவூர் மறை மாவட்டத்தினுடைய இளைஞர் பணிக்குழு, அந்த சகோதரர்கள், வேலை நகரில் இருக்கக்கூடிய அனைத்து மரியாயின் சேனையினர், உதவும் கரங்கள், பேராலய பணியாளர்கள், இப்படியாக எத்தனையோ பேர் சிறப்பாக
உதவி இருக்கிறார்கள். அவர்களையும் நன்றியோடு நினைத்து பார்ப்போம். இந்த திருத்தேர் பவனிக்காக எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துவதற்கு உதவிய நம்முடைய காவல்துறை நண்பர்கள், காலை முதல் இதோ இந்த இரவு திருத்தேர் பவனி நடைபெறுகிற வரை அயராது உழைத்த அத்தனை காவல்துறை நண்பர்களையும் நன்றியோடு நினைத்து பார்ப்போம். அதே போல திருத்தேர் பவனிக்காக அழகான மின் விளக்குகளை ஜோடித்து இந்த திருத்தேர் பவனி சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவி செய்த அத்துணை பணியாளர்கள், இந்த திருத்தேர் பவனியை நாம் நம்முடைய இல்லத்திலிருந்து பார்ப்பதற்கு நமக்கு உதவி செய்த மீடியா குழுவினர், ஷ்ரைன் மீடியாவைச் சேர்ந்த ஷ்ரைன் மீடியாவிலே பணி செய்யக்கூடிய அன்பு சகோதரர்கள், பல்வேறு இடங்களிலே இருந்து கொண்டு ஓடி திரிந்து இவற்றை படமாக்கி நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அத்தனை நல்ல உள்ளங்களையும் நன்றியோடு நினைத்து பார்ப்போம். கடவுள் ஆரோக்கிய தாயின் வழியாக அவர்களை சிறப்பாக ஆசீர்வதிப்பாராக. இது இந்த திருத்தேர் பவனி சிறப்பாக நடந்ததற்காக ஆண்டவருக்கும் அன்னைக்கும் அனைவருக்கும் நன்றி சொல்லியிருக்கிறோம். இந்த நாளினுடைய இந்த கடைசி நிகழ்வு மிக சிறப்பாக நடந்ததற்கு மீண்டுமாக கடவுளை போற்றி புகழ்ந்து, நாளை காலை எழும்புகிற பொழுது இன்னும் புது தெம்போடு கடவுளுடைய அருளோடு அந்த புதிய நாளை கடவுளுடைய அருளோடு துவங்க உங்கள் அத்தனை பேரையும் மனதார வாழ்த்தி அனைவருக்கும் இரவு வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறோம். விஷ் யூ குட் நைட் அண்ட் பிளசன்ட் நைட். Zip, zip, zip.